ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் பேசுறது கேக்குதுங்களா? கேக்குது ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. ஓகே. ஸ்கிரீன் தெரியுது? கேக்குதே. ஸ்கிரீன் தெரியுதுங்களா? ஸ்கிரீன் தெரியுது. ஓகே. கேரக்டர் ஆஃப் ஒன் இன் எஸ்டாட்டிக் லவ். சூப்பர் மாதாஜி. ஸோ வார்ம் வெல்கம் டு டுடேஸ் நெக்டர் ஆஃப் டிவோஷன் கிளாஸ். நம்ம இன்னைக்கு வந்து 18வது அத்தியாயம் பார்க்க போறோம். ஸோ இதை நல்லா புரிஞ்சுக்க கிட்டயும் நம்மளுடைய ஆச்சாரியர் பிரபுபாதர் கிட்டயும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகயா சக்ஷுரன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் येन பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம் வந்தேஹம் ஸ்ரீ குரோ ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீ குரோன் வைஷ்ணவாம்ஸ்ச ஸ்ரீரூபம் சாகரஜாதம் சககன ரகுநாதான்விதம் ஸ்தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पदान् सगगण ललिता श्री विशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोऽस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दे वनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगदिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नामे गौरवद्वेष नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादे पाशात्तेशतारिणी जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा டு எவ்ரிவன். ஸோ நம்ம வந்து லாஸ்ட் வீக்ல என்ன பார்த்தோம்னு சொல்லிட்டு ஃபாஸ்டா ஒரு ரீகேப் பண்ணிக்கலாம் மாதாஜி. அப்புறமா இந்த தலைப்பு இன்னைக்குடைய தலைப்புக்குள்ள போலாம். ஓகே. ஸோ போன முறை என்ன பார்த்தோம்? பாவ பக்தியை பார்த்தோம். பாவ பக்தின்றது யாருக்கு இருக்குன்றத பார்த்தோம். அதாவது உத்தம அதிகாரி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்டென்டல் ஸ்டேஜ்ல இருப்பாங்க. அவங்க வந்து சுத்த சத்வ குணத்துல இருப்பாங்க. அவங்க பண்ற பக்தி தான் வந்து பாவ பக்தின்றத பார்த்தோம். ஓகே. அது வந்து பார்த்தீங்கன்னா பிரேம பக்திக்கு முன்னிலை வந்து தான் பாவ பக்தின்றத பார்த்தோம். நமக்கு தெரியும் 9 ஸ்டேஜஸ் ஆஃப் டிவோஷனல் ஸ்டேஜஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த பக்தியை வந்து பார்த்தீங்கன்னா 2 விதமா. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ராதாகிருஷ்ண சேவையில மாத்திரம் தான் இன்ட்ரெஸ்டா இருப்பாங்க. அதை விட்டு வேற எதையும் பண்ண மாட்டான்றவங்க பார்த்தோம். அதுக்கு அடுத்தது பக்தி டிவோஷனல் சர்வீஸை வந்து 2 வகையா பிரிச்சிருக்காங்க. ஒன்று வந்து ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ், அப்புறம் ஸ்பான்டேனியஸ் லவ்ன்றதை பார்த்தோம். ரெகுலேட்டிவ் பிரின்சிபல் வந்து 2 சொன்னாங்க. ஒன்று வந்து எக்ஸிக்யூட்டிவ் அண்ட் எஃபெக்டிவ்னு சொல்லிட்டு. எஃபெக்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா பாவ பக்தின்றதை பார்த்தோம். ஒருத்தங்களுக்கு பாவ பக்தி இருக்குன்றத வந்து எப்படி வந்து தெரியும்ன்றத வந்து தாந்திராஸ்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த சிம்டம்ஸ் சொல்லுவாங்க, 8 சிம்டம்கள்ஸ்ன்னு சொல்லிட்டு கண்ணில் வந்து தாரையா தண்ணி வரும், அப்புறம் வந்து தொண்டை சோக்கிங் ஆஃப் த்ரோட்டு, மயிர் கூர்ச்செரியும், இது மாதிரி எல்லாம் இருக்குன்றத பார்த்தோம். ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து அம்பரீஷி மகாராஜா பார்த்தீங்கன்னா தனக்கு ஒரு கஷ்ட காலம் வரும்போது அது என்ன பண்ணார், துர்வாச முனி வந்து அந்த
அக்னி அசுரனை ஏவி விட்டாரு. அப்ப வந்து அவர் என்ன பண்ணாரு, கடவுளுடைய தாமரை திருவடியை தஞ்சம் அடைஞ்சாருன்றத பார்த்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்க வந்து இன்னும் பக்தியில வந்து இந்த பாவ பக்தியில வந்து இன்னும் 2 விதமா வரும்னு அப்படின்னும் பார்த்தோம். அதாவது எப்படின்னா, நித்தியமா பக்தர்களுடைய சங்கத்திலயும், தூய பக்தர்களுடைய சங்கத்திலயும், அப்புறம் கடவுளுடைய கிருஷ்ணருடைய கருணையினாலும், மற்ற குருவாலும் கிடைக்கும்ன்றத பார்த்தோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணர் கிட்ட இருந்து வர்றது எப்படின்றத 3 விதத்துல பார்த்தோம். அதாவது 3 விஷயத்துல வரும். ஒண்ணு வந்து பேசுறது, அவர பத்தி பேசுறது, ஸ்பீக்கிங். அப்புறம் வந்து அவர பார்த்துட்டே இருந்தாங்களா, ஸ்பீக்கிங்க்கு எக்ஸாம்பிள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, பிராமணர்களுக்கு வந்து கிடைச்சுச்சுன்னு சொன்னாங்க பார்த்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா, பார்க்கறதுனால வர்றது வந்து யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஜங்காலா ப்ரொவின்சஸ்ல இருக்கிற மனிதர்கள் வந்து என்ன பார்த்தாரு, கடவுளுடைய பிம்பத்தை பார்த்ததுனால, அதனால அவர் வந்து அட்ராக்ட் ஆகி அவருடைய கருணை அங்க வந்துச்சுன்னு சொல்லிட்டு ஸ்கந்த புராணத்துல சொல்லியிருக்குன்றத பார்த்தோம். அப்புறம் வந்து அவருடைய நல்ல குட் விஷஸ், ஓகே, வாழ்த்துக்கள் மூலமா அந்த சுகாக்கு வந்து பாத்தீங்கன்னா பிறப்பாலே அவர் வந்து தூய பக்தர்ன்றத பார்த்தோம் இல்லைங்களா. சோ இது வந்து கடவுளுடைய கருணையினால, பக்தர்களுடைய கருணையினால யாருக்கெல்லாம் பாவ பக்தி வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா 2 உதாரணம் பார்த்தோம். ஒண்ணு வந்து பிரகலாத மகாராஜா, இன்னொன்னு வந்து மிருகாரின்றத பார்த்தோம் இல்லையா. சோ இது ஒரு பக்கம். அப்புறம் பார்த்தீங்கன்னா, சரி, நம்மளுடைய கருணை வந்து கடவுளுடைய கருணை வந்தா நமக்கு பக்தி கிடைக்கும். நான் சும்மாவே இருக்கலாமான்னா, அப்படி இருக்கக்கூடாது. இல்லையா? நம்ம பண்ண வேண்டிய விஷயம் பண்ணணும். அதுக்கு பிரபுபாதா என்ன உதாரணம் குடுத்தாரு, எல்லாருக்கும் வந்து ஹானரரி வந்து ஒரு பல்கலைக்கழகத்திலிருந்து குடுக்க மாட்டாங்க. ஒரு அ சிறந்த மனிதர்களுக்கு தான் குடுக்க முடியும்ன்றத பார்த்தோம் இல்லைங்களா? அத வச்சுட்டு, அப்புறம் வைத்தி சாதன பக்தி பண்றதுனால யாருக்காவது இந்த பாவ பக்தி வரும்னா, கண்டிப்பா வரும். ஓகே. அதுக்கு உதாரணங்கள் பார்த்தோம் இல்லைங்களா? அவன் வந்து கிராஜுவலா ப்ரோக்ரஸ் ஆகணும். வேதங்கள் என்ன சொல்லியிருக்குதோ, காலையில, சாயங்காலம் வந்து சாண்டிங் பண்ணணும், பாகவதம் படிக்கணும். அப்புறம் வைஷ்ணவ பண்புகள் சொல்றோம் இல்லைங்களா? 5 விஷயங்கள் நம்ப. அதாவது சாண்டிங் பண்ணணும், அப்புறம் வந்து பாகவதம் படிக்கணும், விக்கிரக ஆராதனை பண்ணணும், பக்தர்களுடைய சங்கம் வச்சுக்கணும். அப்புறம் வந்து தாமுக்கு போணும். இந்த கொள்கையெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு வந்தா, அவன் வந்து கண்டிப்பா மேல அந்த உயர்ந்த தலைக்கு வருவான்றத பார்த்தோம். இல்லைங்களா? பாவ பக்தி ஸ்டேஜ்ல அவன் வந்து கண்டிப்பா முன்னேறுவான்றத பார்த்தோம். ஓகே. ஸோ அப்புறம் வந்து சில பேர் வந்து இந்த தூ ஆரம்ப நிலை பக்தர்களா இருப்பாரு. அவங்க வந்து பக்தி பார்த்தீங்கன்னா, அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம். டான்ஸர், ஒரு நடனம் ஆடுவவங்க வந்து கடவுள நெனச்சு நெனச்சு ஆடுறாங்க. அதனால பாவ பக்தி வந்துச்சுன்றத பார்த்தோம். இல்லைங்களா? இதுதான் போன வாரத்துல பார்த்தோம். அதனுடைய அறிகுறிகள், இந்த பாவ பக்தியின் அறிகுறிகள் தான் நம்ம இந்த 18வது சாப்டர் பார்க்கிறோம். ஓகேங்களா? இதுல வந்து ரூப கோசாமி என்ன சொல்லியிருக்காரு, தன்னுடைய பக்தி ரசாமிர்த சிந்துல வந்து 9 விஷயங்கள சொல்லியிருக்காரு. அது வந்து நம்மளுடைய ஸ்ரீல பிரபுபாதா ரொம்ப சிம்பிளா நமக்கு வந்து குடுத்திருக்காரு இந்த இடத்துல. ஒரு பாயிண்ட் சொல்லிட்டு அதுக்கு ஒரு உதாரணங்கள் இருக்கு. இந்த சாப்டர்ல வந்து நம்ம எப்படி அப்ரோச் பண்ணணும்னா, 2 தலைப்பு நம்ம தலையில வச்சுக்கணும். ஒண்ணு, பக்தர்களுடைய அறிகுறிகள். பக்தர்கள் அல்லாதவங்க வந்து என்ன ஆறாங்கன்றத பார்க்கணும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் அவர் சொல்றது வந்து பக்தர்கள பத்தி சொல்றாரு. சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா 9 விஷயங்கள். ஓகே. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து அவ்வியார்த்த காலாத்துவம். சில பேரெல்லாம் பாத்தீங்கன்னா, பக்தர்கள். ஓகே. பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா, எந்த நிமிஷமும் வேஸ்ட் பண்ணாம, நித்தியமும் தன்னுடைய வார்த்தைகளால கடவுள பத்தி தான் பேசுவாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா, தன்னுடைய மனசுல பாத்தீங்கன்னா, கடவுள பத்தி தான் சிந்திப்பாங்க. அப்புறம் தன் உடம்ப வச்சு கடவுளுக்கு என்ன சேவை செய்யணுமோ, அத வந்து செய்வாங்க. இத உதாரணத்துக்கு அ யா நம்மளுடைய வாழ்க்கையிலும் நம்ம அப்ளை பண்றதுக்கு நம்ம பார்த்துக்கணும். நம்ம வந்து தேவையில்லாம சினிமா கதை, வேற வீட்டு கதைலாம் பேசுறத விட, நம்ம வந்து ஆ கிருஷ்ணர பத்தி நல்ல பேசிட்டு, அவருடைய லீலைகள மனசால யோசிச்சுட்டு, அவருக்கு என்ன பிடிக்குமோ அத செஞ்சுட்டு, அ அப்படி வாழ்ந்துட்டு இருந்தா, ஒரு நிமிஷம் கூட அந்த தூய பக்தர்கள் வேஸ்ட் பண்ண மாட்டாங்களாம். ஓகே. இது மாரிலாம் பண்ணிட்டு இருக்கும்போது, சில நேரத்துல வந்து அந்த பக்தி பரவச நிலைக்கு போவாங்களாம். இது ஒரு ஃபர்ஸ்ட் பாயிண்ட் மாதாஜி. அவ்வியார்த்த காலாத்வம். ஓகே. 2வது பாயிண்ட் என்ன சொல்றாங்கன்னா, விடாமுயற்சி. அவங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எ துன்பத்துல கூட இருந்தாங்கன்னா கூட, அந்த எந்த ஒரு துன்பமும் அவங்க வந்து அசைக்கவே முடியாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? அவ்ளோ அளவுக்கு திடமா இருப்பாங்க. அதுக்கு ஒரு உதாரணம் குடுத்திருக்காரு பரீட்சித் மகாராஜா. அவருக்கு பார்த்தீங்கன்னா, என்னோட மரணம் வந்து ஒரு 7 நாள்ல வரப்போதுன்றது அவருக்கு தெரிஞ்சுச்சு. அப்ப கூட பார்த்தீங்கன்னா, ஒரு மகாராஜர் என்ன வேணும்னாலும் பண்ணலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா, அவரு வந்து கலிய கூட அடக்கினவரு அவரு இல்லையா? தர்மத்த ஃபாலோ பண்றவரு. அவரு தான் இந்த பரத் வர்ஷாலயே பார்த்தீங்கன்னா, கிரேட் கிங்
பீங் அண்ட் கிரேட் டிவோட்டி. கிருஷ்ணரை வந்து அம்மாவோட வயிற்றுல இருக்கும்போதே பார்த்தவர் இல்லையா? ஸோ சிறந்த பண்புகள் உயர்ந்த குணங்கள் இருக்கிற அரசர் நினைச்சிருந்தா அந்த சாபத்தை முறியடிச்சிருக்கலாம், இல்ல எதிர்க்க ஒரு சாபத்தை கொடுத்துருக்கலாம் இல்லையா? அது அவர் எதுவுமே பண்ணல, அதை ஏத்துக்கிட்டாரு. ஏத்துக்கிட்டு நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணாரு, எல்லாத்தையும் துறந்துட்டு தன்னுடைய மகனுக்கு ஜனமேஜயனுக்கு கொடுத்துட்டு கங்கை நதி கரையில போயிட்டு பிரார்த்தனை பண்றாரு. இவர் போறத பார்த்து எல்லா சேஜஸ் எல்லா முனிவர்களும் வராரு. எல்லாம் அசம்பிள் ஆன பிறகு என்ன ஆறாரு, அப்புறமா தான் வந்து சுக்கதேவ் கோசாமி வருவார். ஓகேங்களா? அப்போ ஒரு பிரார்த்தனை பண்றார், நீங்க எல்லாம் எனக்கோசம் வந்து பிரார்த்தனை பண்ணுங்க. ஸோ என்னோட வாழ்க்கையின் கடைசி நிமிஷத்துல வந்து நான் விஷ்ணுவை வந்து ஸ்மரணிக்கணும், ஞாபகம் வச்சுக்கணும், எனக்கு அந்த ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்க கையில ரெக்வஸ்ட் பண்றாரு. ஸோ இதுல இருந்து நம்மளும் பாத்தீங்கன்னா, அதனாலதான் நம்ம பிரபுபாதெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எப்பயும் நாமஸ்மரணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு குலசேகர ஆழ்வார் சொல்லியிருக்காரு இல்லையா, அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன நமக்கு வயசாகும் போது கப்பம் வாதம் பித்தம் எல்லாம் வந்து நம்மள வந்து நிலை குலைக்க செய்யும். அப்போ வந்து அவருடைய பேரை வந்து நம்ம சொல்லுவோமா இல்லையான்றது தெரியாது. அதனால வந்து உங்களுக்கு நான் இப்ப நல்லா இருக்கேன், என்னோட உடல் ஆரோக்கியம் எல்லாம் நல்லா இருக்குது, நான் இப்பயே சொல்லிடுறேன், நீ வந்து அப்ப ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. ஓகேவா? ஸோ அங்க உதாரணம் அதை கொடுத்துருக்காரு. மூணாவது விஷயம் பாத்தீங்கன்னா, இஸ் ஆல்வேஸ் ரிசர்வ்ட் அண்ட் is always detached from the material attraction. அதாவது விரக்தி தன்னை வந்து எல்லா விஷயத்திலயும் வந்து உள்ளடக்கி வச்சுக்கிறது. எந்தெந்த விஷயத்துலன்னு பார்த்தீங்கன்னா, பௌதிக விஷயத்துல வந்து எப்படி வந்து ஒரு ஆமை வந்து தனக்கு சாதகமா இல்லாத சூழ்நிலையில தன்னுடைய புலன்களை உள்வாங்கிக்கிறதோ, அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பக்தன்ற வந்து தன்னுடைய அனுகூலியனேஷன சங்கல்பம் சொல்லி நம்ம என்னோடைய ஒரு ஸ்லோகம் படிச்சிருக்கோம் இல்லைங்களா? நமக்கு எதெல்லாம் கிருஷ்ண பக்திக்கு செய்யறதுக்கு அனுகூலமா இருக்குதோ அந்த விஷயங்களை ஏத்துக்கணும், அல்லாத விஷயங்களை விட்டுணும்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? அதுதான் இங்க வந்து உதாரணத்தோடு யார சொல்லியிருக்காங்கன்னா, அரசர் பரத் மகாராஜா இல்லையா? அவர் பெரிய எம்பரர் இல்லையா? அவர் என்ன பண்றாரு, கிரகஸ்த வாழ்க்கை முடிச்சாரு, வனப்பிரஸ்த ஸ்டேஜை தெரிஞ்சுக்கிட்டாரு. அப்போ வந்து அரசாங்கத்தை எல்லாம் விட்டுட்டு எங்க போனாரு, காட்டுக்கு போனார் இல்லையா? எந்த ஒரு பற்றுதலும் இல்லாம வனப்பிரஸ்தவ கரெக்ட் டைம் எடுத்துட்டு போனார். ஓகேவா? அதை நம்ம உதாரணமா எடுத்துக்கணும். இன்னொருத்தர் யாருன்னு பாத்தீங்கன்னா, ஹரிதாஸ் தாக்கூர் ஜபம் பண்ணிட்டு இருக்கும்போது அவரை டிஸ்டர்ப் பண்றதுக்கு ஒரு அம்மா வருவாங்க. அவரை வந்து பாத்தீங்கன்னா அங்க டிஸ்டர்ப் ஆகாம நாமஸ்மரணத்துல வந்து நல்ல கான்சென்ட்ரேட் பண்ணதுனால அந்த மாயில இருந்து வெளியே வந்தார். ஈவன் அந்த அம்மா வந்து பாத்தீங்கன்னா மாறிட்டாங்கன்றத நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? சோ 4வது பாயிண்ட் என்ன சொல்றாங்கன்னா, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கேட்டு ஓகே மாதாஜி. கேட்டுட்டு ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே பிரபு. ஓகே. இது வந்து 4வது பாயிண்ட் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கர்வமின்மை. ஓகேவா? கர்வம் இருக்காது. he does not long for any material respect in return of his activity. நம்ம எல்லாம் நம்ம பாவனை எப்படி, நான் ஒண்ணு செஞ்சுட்டேன், இந்த ஒரு விஷயம் சிம்பிளா ஒரு நாள் நம்ம வீட்டுல நல்லா சுவையா சமைச்சிட்டேன், நம்மள வந்து உள்ள எதிர்பார்த்துட்டு இருப்போம், வெளியே காமிச்சிக்க மாட்டோம், யாராவது நம்மள புகழ்வாங்களான்னு அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? சோ அந்த மாதிரி எந்த ஒரு புகழ்ச்சியே இந்த பக்தர்கள் வந்து எதிர்பார்க்க மாட்டாங்க. கர்வமின்மைன்னு சொல்லிட்டு அதை சொல்றாங்க. அதுக்கு உதாரணத்தை பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பகீரத மகாராஜா வந்து பாத்தீங்கன்னா சிறந்த அரசர் இல்லையா? செவ்வனே அரசாட்சி புரிஞ்சிட்டு இருக்கிறாரு. அப்ப வந்து நாடு எல்லாத்தையும் துறவரம் பண்ணிட்டு அவர் என்ன பண்றாருன்னு மதுக்கரை பிக்ஷை எடுக்கிறார். பிக்ஷை எடுத்துட்டு அவரு அப்போ ஒரு அரசர் இருக்கும்போது அவருக்கு வந்து அரசர் எனிமீஸ் இருக்கலாம் இல்லையா? அதாவது எதிரிகள் இருக்கலாம், அவங்க வீட்டுல கூட போயிட்டு எடுத்துட்டு வந்தார். அப்ப என்ன அவங்க வந்து 2 விஷயம் நடக்கும். ஒண்ணு மரியாதை பண்ணி ஏதாவது ஒரு பொருள் கொடுக்கலாம், அவமரியாதை பண்ணி ஏளனம் பண்ணலாம். 2 விஷயங்கள் இருக்கு. அப்ப வந்து அவங்களுடைய மனசை யோசிச்சு பாருங்க, எவ்வளவு அளவுக்கு திடமா இருக்கும். அப்புறம் அவங்களுடைய நம்பிக்கை கிருஷ்ணர் மேல எவ்வளவு அளவுக்கு பக்தி வச்சிருப்பாங்கன்றத. சோ இந்த 2 விஷயத்த புரிஞ்சுக்கணும். இதுக்கு இன்னொரு உதாரணமும் கொடுத்திருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பெரிய செல்வந்தர், ஹரே கிருஷ்ணா, ஒரு செல்வந்தர் லேண்ட்லார்டு வந்து பாத்தீங்கன்னா நல்லா வாழ்ந்துட்டு வரவர் வந்து என்ன பண்றாருன்னு தன்னுடைய வாழ்க்கையெல்லாம் விட்டுட்டு போயிட்டு மதுக்கரை பண்ணிட்டு வாழ்ந்துட்டு வர்றார். ஓகேவா? சோ இது எதுக்கோசம் பாத்தீங்கன்னா
கிருஷ்ணருக்கோசம் பண்றாங்க இந்த விஷயங்கள்ல. சோ அந்த இடத்துல பாத்தீங்கன்னா நல்ல பணக்காரனும் சரி, அரசரும் பாத்தீங்கன்னா துறந்துட்டு செல்வ வளங்கள்லாம் துறந்துட்டு வேற ஒருத்தவங்களுக்கு கொடுக்கணும்கோசம் இந்த பிக்ஷையை எடுக்கிறாங்க இல்லையா? சோ இத நம்ம மனசுல வச்சுக்கணும். கர்வம் இருக்கக்கூடாது நமக்கு இல்லையா? அப்புறம் 5வது பாயிண்ட் என்ன சொல்றாங்கன்னா, இஸ் ஆல்வேஸ் செர்டைன் தட் கிருஷ்ணா வில் bestow his mercy upon me. 5வது பாயிண்ட் பாத்தீங்கன்னா ஆஷபந்தா. இது வந்து ஒரு சான்ஸ்கிரிட் வேர்டு. ஆஷபந்தான்னு சொல்லிட்டு ஹரே கிருஷ்ணா. சோ ஆஷபந்தான்னு பாத்தீங்க, அதாவது எப்பவுமே கடவுள் வந்து எனக்கு வந்து நன்மை பண்ணுவாருன்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை. கடவுள் வந்து என்னை காப்பாத்துவாருன்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து ரூப கோசாமி வந்து ஒரு பிரேயர் இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. அவரெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம ரூப கோசாமி எல்லாம் வந்து சைத்தன்ய மகாபிரபுவோட டிசைபிள்ஸ் அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா மஞ்சரிஸ் இல்லையா? அவங்க பண்ற பக்தி வந்து மேலான பக்தி. அவங்களே வந்து பாத்தீங்கன்னா அவங்க கடைசியில என்ன மாதிரி ஃபீல் பண்றாங்கன்னா, நான் என் கையில எந்த தகுதியுமே இல்ல. நான் ஜகாய் மதாயோட வந்து கீழானவன். அப்புறம் இன்னும் என்ன சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, நான் ஒரு மலத்துல இருக்கிற புழுவை விட வந்து கீழானவன் சொல்லிட்டு. இதுதான் இந்த சுத்த வைஷ்ணவர்களுடைய தன்மையா இருக்கும். அவங்க வந்து தன்னை அப்படி வெளிப்படுத்திப்பாங்க. சோ அந்த அளவுக்கு ஹம்பிள்னஸ் இருக்கும் அவங்க கையில. அப்புறம் வந்து கடவுள் வந்து எந்த சூழ்நிலையிலும் வந்து என்னை காப்பாத்துவாரு. அந்த ஒரு ஹோப்பும் வச்சிருப்பாங்க. சோ இதுக்கு பிரபுபாதா என்ன சொல்றாருன்னா, ஹோப் அகைன்ஸ்ட் ஹோப்னு சொல்லிட்டு. என்ன ஒரு கஷ்ட காலத்திலயும் பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாம் சில நேரத்துல யோசிப்போம் இதெல்லாம் சாத்தியமே இருக்காதுன்னு. அந்த சமயத்துல கூட பாத்தீங்கன்னா, அவங்க வந்து நம்பிக்கையோட இருப்பாங்க. ஓகேவா? சோ 6வது பாயிண்ட் என்ன சொல்றாருன்னா, ஆஹ் சமுத்கண்டா. சமுத்கண்டான்னு ஆர்வம் இருக்கும். அவங்களுக்கு வந்து ஆஹ் he is always very eager to serve the Lord faithfully. அந்த அளவுக்கு எப்போ ஆர்வம் யாருக்கெல்லாம் இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் பில்வமங்கல தாக்கூருக்கு உதாரணமா சொல்றாங்க இந்த இடத்துல. அது வந்து கிருஷ்ண கர்ணாமிருதத்துல வந்து அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்றார். கடவுளுடைய வர்ணத்தை வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு. அவர் வந்து நீல மேகத்துல இருப்பாரு. அவருடைய கண்கள் வந்து பாத்தீங்கன்னா தாமரை மலர் மாதிரி இருக்கும். அவருடைய முகம் வந்து தாமரை மலர் மாதிரி இருக்கும். நம்மளுக்கு தெரியும் இல்லையா? குந்தி பிரேயர்ஸ்ல ஒரு ஒரு ஸ்லோகம் வந்து இல்லையா? நமோ பங்கஜ நாபாய, நமோ பங்கஜ மாலினே, நமோ பங்கஜ நேத்ராய, நமஸ்தே பங்கஜாங்கிரகேன்னு சொல்லிட்டு. சோ அவருடைய புலன்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா தாமரை பூக்கு ஒப்பிடுறாங்க. ஏன் தாமரை பூக்கு ஒப்பிடுறாங்கன்னா, நமக்கெல்லாம் தெரிஞ்சது தாமரை பூ வந்து ஒரு அழகான ஃப்ளவர், நேஷனல் ஃப்ளவர் சொல்லிட்டு இல்லையா? நமக்கு தெரிஞ்சது வந்து தாமரை பூ இல்லையா? அதனால நமக்கு என்ன தெரியுமோ அதை வச்சு ஒரு பொருளை எக்ஸ்பிளைன் பண்ணாதான் நம்ம நல்லா புரிஞ்சுப்போம். அதனாலதான் இங்க வந்து ஒப்புமை பண்றாங்க. கடவுளுடைய எல்லா அங்கங்களும் வந்து அழகா இருக்கு. அது வந்து தாமரை பூக்கு வந்து ஒப்பிட்டு அவர் வந்து ஏங்கிட்டு இருக்கார். ஒரு மதம் பிடித்த யானை மாதிரி நான் வந்து அவரை பார்ப்பேன், அவருக்கு சேவை பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ஆர்வமா இருக்காருன்றத சொல்லியிருக்காங்க உதாரணத்துக்கு. அதுக்கு அடுத்தது 7வது பாயிண்ட், நாமகானே சதா ருசி. அதாவது இஸ் வெரி மச் அட்டாச் டு த சாண்டிங் ஆஃப் த ஹோலி நேம்ஸ் ஆஃப் த லார்ட்னு சொல்லிட்டு. ஓகேவா? நமக்கு வந்து இந்த நாம ருச்சி வரணும் இல்லைங்களா? அந்த நாம ருச்சி வரணும். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து எப்பவுமே நாமஸ்மரணம் பண்ணிட்டு இருப்பாரு ஒரு பக்தர். அவர் வந்து மலஞ்சலம் கழிக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து தன்னோட நாக்கை வந்து கட்டியா பிடிச்சுக்கிறாராம். அப்ப வேற ஒருத்தர் வந்து கேட்பாராம், நீ ஏன்னா அப்ப கூட அந்த நாக்கு வந்து நிக்காதுங்களாம். அப்ப வந்து கேட்பாரு, நீ ஏன் இப்படி பண்றன்னு அப்படின்னு கேட்கும்போது, இல்ல இது வந்து அசுத்தமான செயலு. அதனால நான் இந்த இடத்துல செய்யறதுக்கு நாமஸ்மரணம் பண்றதுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்றாங்க. சரிப்பா, அப்ப உன் வேலை உன்னோட உயிர் அந்த சமயத்துல போச்சுன்னா என்ன பண்ணுவேன்னு அப்படின்னு கேட்கும்போது அவர் யோசிக்கிறார். ஆமா, அந்த கேள்வி கரெக்ட் இல்லையா? சோ அதுக்குதான் நம்ம பாத்தீங்கன்னா கலியுகத்துல வந்து மகா மந்திரத்தை கொடுத்து போயிருக்காரு சைத்தன்ய மகாபிரபு. அதுக்கு ஒரு நிர்பந்தனமும் இல்ல. எப்ப வேணும்னாலும் எங்க வேணும்னாலும் பண்ணலாம் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. சோ அதுக்கு அடுத்த பாயிண்ட் என்ன, அதுக்கு வந்து உதாரணம் பாத்தீங்கன்னா ராதாராணிய பத்தி சொல்லியிருக்காங்க. ராதாராணி சதா காலமும் வந்து நாமஸ்மரணம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க தன்னை மறந்து கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருப்பாங்க. இது கிருஷ்ணா புக்ல வரும் ஒரு நாங்க படிச்சிருப்போம். அவங்க நாமஸ்மரணம் பண்ணி பண்ணி அவங்களுடைய உடல் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணா மாதிரி மாறிடும்ன்றத நம்ம
எனக்கு தெரியும். அவங்களுடைய கண்ல வந்து அவ்வளோ அளவுக்கு தண்ணி வரும். ஆனந்த பரவச நிலைக்கு போயிருக்காங்கன்றத கிருஷ்ண கருணாமிர்தத்துல சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்தது 8வது பாயிண்ட் என்ன சொல்றாங்கன்னா, ஆ கிருஷ்ணருடைய திவ்ய குணங்கள வந்து எப்பவுமே போற்றிட்டு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஓகேவா? எப்பவுமே வந்து மறுபடியும் வந்து கிருஷ்ண கருணாமிர்தத்திலே வந்து சொல்லியிருக்காங்க. ஆம் அவரு வந்து ரொம்ப அழகு இல்லையா? கிருஷ்ணான்ற வார்த்தைக்கு அட்ராக்டிவ்ன்ற பொருள் இல்லையா? ஸோ அவரு வந்து இத மாரி ஃபர்ஸ்ட்டு அவர ம் நாமத்த பத்தி சொன்னோம். அதுக்கு முன்னாடி பில்வமங்கல் தாக்கூர் அவர பத்தி சொன்னாரு. அதுக்கு அடுத்தது நாமத்த பத்தி பார்த்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, திவ்ய குணங்கள். அவருக்கு எத்தன குவாலிட்டீஸ் இருக்கு? 64 டிரான்சென்டென்டல் குவாலிட்டீஸ் இருக்கு இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஸோ அவருடைய லீலைகள் எல்லாமே வந்து ரொம்ப ஆ நல்லா இருக்குன்றத சொல்லிட்டு இந்த இடத்துல டிஸ்கிரைப் பண்றாங்க. 9வது பாயிண்ட் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, தாமத்துல வந்து ஆ வாசம் செய்யணும்னு சொல்லிட்டு இந்த பக்தர்களுக்கெல்லாம் விருப்பம் இருக்கும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது வந்து பதாவலியில வந்து சொல்றார் ரூப கோசாமி. ஆ அவங்கலாம் எப்படி இருப்பாங்கன்னா, இந்த தாட் வந்து இந்த இடத்துல வந்து இந்த அசுரன கொன்னாரு. இந்த இடத்துல வந்து கிருஷ்ணர வந்து அவங்க அம்மா வந்து உலக்கையில கட்டி வச்சிருந்தாங்க. அது மாதிரிலாம் வந்து அந்த லீலைகள வந்து ஞாபகம் வச்சுப்பாங்களாம். ஓகே. அப்புறம் இது வந்து பக்தர்கள். அதே வந்து பக்தர்கள் அல்லாதவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, இம்பர்சனலிஸ்ட்ன்னு சொல்றோம் இல்லைங்களா? அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, அ கடவுள நெனைப்பாங்க. பட் கடவுளுடைய பிரம்ம ஜோதியில வந்து நம்ப வந்து ஐக்கியம் ஆகணும்னு நெனைப்பாங்க. அந்த முக்திய நம்ம என்ன சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா, சாயுஜ்ய முக்தின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். பக்தர்கள் வந்து இந்த முக்திய தவிர வேற எல்லா முக்திக்கும் வந்து விருப்பப்படுவாங்க. அதாவது என்னன்னா, சாரூப்ய, சாலோக்கிய, சாரூப்ய, சாலோக்கிய, சம் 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 சம்ரிஷ்டி இன்னும் வரும் மாதாஜி. எனக்கு அது மறந்துருச்சு. ஹரே கிருஷ்ணா. ஆ சாஸ்திரி இல்லையா? ஓகே. ஸோ அது பார்க்கலாம் மாதாஜி. நான் மறுபடியும் பார்த்துட்டு சொல்றேன் உங்களுக்கு. ஸோ இத மாரி இருக்கும் இந்த முக்திகள்ல. அப்புறம் பார்த்தீங்கன்னா, இந்த கர்மீஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா? அவங்க வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துக்கு வர்றது வந்து ரொம்ப கஷ்டம். இந்த கிருஷ்ண பிரேம பக்திக்கு வர்றது வந்து அவ்வளோ அளவுக்கு ரேர் திங்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆ எப்படி இந்த மனித பிறவி வந்து பிறக்கிறது அரிதோ, உண்மையான தூய கிருஷ்ண பிரேம பக்தி கிடைக்கிறது வந்து அரிதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. வேணும்னா ஈஸியா முக்தி வேணா குடுப்பாரு. கிருஷ்ணர் வந்து பக்தி குடுக்க மாட்டாங்கன்றத நமக்கு இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் வந்து பக்தர்கள பத்தி இல்லையா? அப்புறம் வந்து இம்பர்சனலிஸ்ட் பத்தி பார்த்தோம். அதாவது அருவவாதிகள் பார்த்தோம். இப்ப பக்தர்கள் அல்லாதவர்களுடைய பத்தி இந்த இடத்துல சொல்றாரு. அது என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க எல்லாம் வந்து அ அ மேலக்க வந்து பக்தி பண்ணுவாங்க. மேலோட்டமா பண்ணுவாங்க. அதாவது நடிப்பாங்க. சில பேர் எல்லாம் வந்து போலியா இருப்பாங்கன்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அவங்கள வந்து பிரபுபாதா இங்க எங்க என்ன மாதிரி டிஸ்கிரைப் பண்ணியிருக்காருன்னா, அஷ்ட காளிக லீலான்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அஷ்ட காளிக லீலான்னு சொல்லிட்டு. அவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து பக்தர்கள் வந்து 2 விதமா இருப்பாங்க. அதிலயே வந்துன்னு அ பக்தர்கள் அல்லாதவர வந்து டிஸ்கிரைப் பண்ற 2 கேட்டகரி. ஒண்ணு வந்து ஷேடோ அட்டாச்மென்ட், இன்னொன்னு வந்து பரா அட்டாச்மென்ட். ஷேடோ அட்டாச்மென்ட்ன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அ டிவோஷனல் சர்வீஸும் பண்ண மாட்டாங்க. ஆம் ப கைடன்ஸ் ஃப்ரம் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரும் எடுக்க மாட்டாங்க. பட் சும்மா ஆக்ட் பண்ணுவாங்க. அதனால வந்து அது பிம்பம் இருக்கு இல்லையா? நிழல் வந்து இருக்கு இல்லையா? அதுதான் வந்து ஷேடோ பக்தின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னொன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நேத்து வரையும் பக்தியே பண்ணாம இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா, சாதுவோட சுத்த பக்தர்களுடைய சங்கம் கிடைச்சதுனால, அவங்க வந்து அந்த நாமஸ்மரணத்துல வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து நல்லா பண்ணிட்டு வருவாங்க. ஓகே. அது வந்து பார்த்தீங்கன்னா, பரா அட்டாச்மென்ட்ன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த இந்த 2த்துல இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா, பரா அட்டாச்மென்ட்ல இருக்கவங்க வந்து ஏதாவது அபராதம் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு என்ன ஆகும்? ஒண்ணு வைஷ்ணவ அபராதம் பண்ணலாம், இல்ல நாம அபராதம் பண்ணலாம். பட் வைஷ்ணவ அபராதம் பண்ணா தான் ரொம்ப சீரியஸ்ன்னு சொல்லிட்டு பகவான் சொல்லியிருக்காரு இல்லையா? இன் கேஸ் அவங்க அப்படி பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடகடன்னு கீழ விழுந்துடுவாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ பக்தர்களுக்கு வந்து நம்ம வந்து அபராதம் பண்ணக்கூடாது. வைஷ்ணவ அபராதம் பண்ணக்கூடாதுன்றத நம்ம இங்க இடத்துல ரொம்ப தெரிஞ்சுக்கணும். கேர்ஃபுல்லாவும் இருக்கணும். அப்புறம் வந்து அது சீரியஸா எடுத்துக்கிறாரு கிருஷ்ணர்ன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஆ சில பேர் என்ன பண்ணுவாங்க, நானே வந்து அ பரமபுருஷ பகவான் சொல்லிட்டு தன்னையே கடவுளா நெனச்சுப்பாங்க. அவங்கள வந்து அகங்காரம்
பாஷனான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? இது வந்து பாத்தீங்கன்னா மோனிசம் சொல்லிட்டு சொல்றாங்க. மோனிஸ்ட். ஓகேவா? ஆஹ் அதுக்கு அடுத்தது கடைசி என்ன சொல்றாருன்னா நியோஃபைட். அதாவது நேத்து வரையும் பக்தர்கள் இல்லாதவங்க வந்து பாத்தீங்கன்னா சடனா வந்து பக்தர்கள் ஆயிடுறாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா உம் இது எப்படி எடுத்துக்கணும்னா, இது செகண்ட் சான்ஸ் மாதிரி எடுத்துக்கணுமா. செகண்ட் சான்ஸ். இப்ப நம்பலாம் பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு ஜென்மத்தில என்னவோ பண்ணியிருக்கோம். அதனால இந்த ஸ்டேஜ்ல நம்ப ஆரம்பிச்சிருக்கோம். இல்லையா? இப்ப பிரகலாதா, துருவாலாம் பார்த்தீங்கன்னா வந்து நெறைய புண்ணியம் பண்ணியிருக்கலாம். அதனால தான் அவங்க வந்து ஆரம்ப ஆர அவங்களுடைய வாழ்க்கையின் ஆரம்பத்திலேயே வந்து அவங்க பக்திய ஆரம்பிச்சுட்டாங்க. இல்லையா? ஸோ நம்ம குடுத்துருக்க செகண்ட் சான்ஸ வந்து நம்ம கரெக்ட்டா யூஸ் பண்ணிக்கணுன்றத இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே. ஸோ நம்ம வந்து இங்க என்ன எடுத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய நம்பிக்கை வந்து ஸ்ரத்தையா இருக்கணும். ஓகே. இந்த ஸ்ரத்தா நம்பிக்கை வந்து திடமான நம்பிக்கையா இருக்கணும். ஓகே. அதுல வந்து டவுட் இருக்கக்கூடாது. நம்ம எல்லாம் வந்து என்ன தெரிஞ்சுக்கணும், நான் வந்து ஆத்மா, கடவுளுடைய நித்திய சேவகன், கிருஷ்ணர் தான் வந்து பரம புருஷ பகவான்றத தெரிஞ்சுக்கிட்டு, நான் வந்து திரும்பி என்னுடைய வீடான கோலோக்ல விருந்தாவனத்துக்கு போகணுன்றத பாயிண்ட்ஸ்ல நம்ம தெளிவா இருந்துட்டு, நம்ம கொஞ்சம் கொஞ்சமா முயற்சி பண்ணா, நம்ம பக்தி மார்க்கத்துல வந்து கிராஜுவலா டெவலப் ஆகலான்றத நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். ஓகே. ஸோ நரசிம்ம புராணத்தை சொல்லி கடைசியா முடிக்கிறாரு. ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய மனசு, புத்தி எல்லாத்தையும் கடவுளுடைய சேவையில ஈடுபடுத்திட்டு இருக்காரு. பட் மேலோட்டமா பார்க்கும்போது ஒரு சில சில தேவையில்லாத விஷயத்த பண்றாருன்னா, அப்ப வந்து அது வந்து நாள்பட அது என்ன ஆகும்னா, ப அந்த தவறான பழக்கமோ வந்து போயிடும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அத வந்து நம்ம பெருசா குறையா கண்டுபிடிக்க தேவையில்லன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதாவது உதாரணத்துக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, ஒரு முழு நிலவு இருக்கு. முழு நிலவ நம்ம சில நேரத்துல பார்க்கும்போது அதுக்குள்ள கருப்பு கருப்பா இருக்கும். பார்த்துருக்கோம் இல்லையா? அது மாரியே தான். அத வந்து நம்ம பெருசு பண்ண தேவையில்ல. அது நாள்பட அது சரியா போயிடும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. எல்லார்கிட்டயும் வந்து சின்ன சின்ன குறைகள் இருக்கும். பட் வந்து நம்ம பக்திய தான் பார்க்கணும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. இந்த சாப்டர் இந்த இடத்துல முடியுது மாதாஜி. யார் கையில வந்து இது தமிழ்ல புக் இருக்கோ, அவங்க எடுத்துக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. ஆ நம்ம படிச்சுட்டு வேணும்னா டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகேவா மாதாஜிஸ்? ஹரே கிருஷ்ணா. ஹரே யார் கையில கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா. பிரபு. ஹரே கிருஷ்ண ஜானகிராமன் பிரபு. புக் மெய் மறந்த இருக்குங்களா? காதலில் ஒருவரின் குணங்களா குணநலன் ஆமாங்க பிரபு. ஆ படிக்கிட்டீங்களா? படிங்க பிரபு. மெய்மறந்த காதலில் ஒருவரின் குணநலன். ஸ்ரீல ரூப கோசாமி அடுத்து உண்மையிலேயே கிருஷ்ணர் மீதான மெய்மறந்த காதலில் வளர்ச்சி பெற்ற ஒருவனுடைய குணநலன்களை பற்றி விளக்குகிறார். அக்குணநலன்கள் பின்வருமாறு. பகவானின் பக்தி தொண்டில் தனது நேரத்தை செலவிடுவதில் எப்போதும் ஆர்வமுடையவனாக இருப்பான். அவன் சோம்பலை விரும்புவது இல்லை. அவன் ஒரு நாளில் 24 மணி நேரமும் கவனம் சிதறாது பக்தி தொண்டு செய்வதையே விரும்புவான். 2, அவன் எப்போதும் அடக்க முடியவனாகவும் ஊக்க முடியவனாகவும் இருப்பான். 3, உலகியல் ஈடுபாடுகள் அனைத்திலிருந்தும் எப்போதும் பற்றத்தவனாக இருப்பான். தனது செயல்களுக்கு பிரதிபலனாக எந்த விதமான மரியாதையும் அவன் நாடுவதில்லை. கிருஷ்ணர் தனக்கு அருள் புரிவார் என்பதில் எப்போதும் உறுதியுடையவனாக இருப்பான். பகவானுக்கு சிரத்தையுடன் தொண்டு செய்வதில் அவன் எப்போதும் ஆர்வமுடையவனாக இருப்பான். அவன் பகவானின் புனித நாமங்களை ஓதுவதில் எப்போதும் பற்றுடையவனாக இருப்பான். பகவானின் உன்னத குணங்களை விளக்குவதில் எப்போதும் ஆர்வமுடையவனாக இருப்பான். அவன் பகவானின் லீலைகள் நடைபெற்ற இடங்களில், உதாரணமாக மதுரா, பிருந்தாவனம், துவாரகை போன்ற இடங்களில் வசிப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைவான். நேரத்தை பயன்படுத்துதல். கிருஷ்ணர் மீதான மெய்மறந்த காதலில் வளர்ச்சி பெற்ற மாசற்ற பக்தன் எப்போதும் தனது வார்த்தைகளை பகவானின் வழிபாடுகளில் பயன்படுத்துகிறான். தனது மனதினுள் அவன் எப்போதும் கிருஷ்ணரை பற்றியே சிந்தித்து கொண்டிருக்கிறான். தனது உடலை அவன் திருமூர்த்தியின் முன்பு வீழ்ந்து வணங்கவோ அல்லது பிற தொண்டுகளுக்காகவோ பயன்படுத்துகிறான். இம்மெய்மறந்த செயல்களின் போது அவன் சில சமயம் கண்ணீர் சிந்துகிறான். இவ்வாறு அவன் முழு வாழ்க்கையும் ஒரு கணம் கூட பிற செயல்களில் வீணாகாது பகவானின் தொண்டிலேயே ஈடுபடுகின்றது. ஊக்க உணவை படிக்கலாமா? விளக்கம் கொடுக்கலாமா மாதாஜி? ஊக்கமுடைமை.
துன்பத்திற்கு காரணமான பல்வேறு காரணங்களுக்கு மத்தியிலும் ஒருவன் துன்பத்திற்காளாகாது இருக்கும் பொழுது அவன் அடக்க முடியவன் என்றும் ஊக்கமுடையவன் என்றும் அழைக்கப்படுகிறான். அடக்கமுடைமைக்கும் ஊக்கமுடைக்கும் உரிய சான்று பர்ஷித் மன்னரின் நடத்தையில் காணப்படுகிறது. அதனை ஸ்ரீமத் பாகவதம் முதற்காண்டம் 19ஆம் அத்தியாயம் 15வது ஸ்லோகத்தில் காணலாம். தனது மரண வேளையில் தன் முன்பு கூடியிருந்த முனிவர்கள் அனைவரிடமும் மன்னர் கூறுகிறார், அறிவுசால் பிராமணர்களே, நீங்கள் எப்போதும் என்னை உங்களிடம் சரணடைந்துள்ள ஒரு தொண்டனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். பகவான் கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளுக்கு எனது மனதையும் ஆத்மாவையும் முற்றிலும் ஈடுபடுவதற்காக நான் இக்கங்கை நதிக்கரைக்கு வந்திருக்கிறேன். அதனால் எனக்கு நல்லாசி கூறுங்கள். அன்னை கங்கையையும் என் மீது மகிழ்ச்சி அடையட்டும். பிராமண புத்திரனின் சாபம் என்னை பிடித்ததை பற்றி நான் கவலைப்படவில்லை. எனது வாழ்வின் இறுதி வேளையில் நீங்கள் எல்லோரும் பகவான் விஷ்ணுவின் புனித நாமத்தை ஓத வேண்டும் என்பது எனது வேண்டுகோளாகும். அப்போதுதான் அவரது உன்னத குணங்களை என்னால் உணர முடியும். பர்ஷித் மன்னரின் நடத்தையும் அவரது வாழ்வின் இறுதி நேரத்தில் கூட அவரது அமைதியுடன் இருந்தும் இடையூறுக்கு ஆளாகாத அவர் மனநிலையையும் அடக்கமுடைமைக்கு சிறந்த சான்றாகும். கிருஷ்ணர் மீதான மெய்மறந்த காதலில் வளர்ச்சி பெற்ற ஒரு பக்தனின் குணங்களில் இது ஒன்றாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க பாத்தீங்கன்னா 9 பாயிண்ட்டுக்கு வந்து அங்கங்க எக்ஸாம்பிள் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு பாயிண்டா போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து டைம், நேரத்தை வந்து எப்படி யூஸ் பண்ணிக்கிறதுன்றதை நம்ம பார்க்கணும். நமக்கு தெரியும், பகவத்கீதால வந்து 5 ஆப்ஜெக்டிவ் சொல்லியிருக்காங்க இல்லையா? ஆத்மா, பரமாத்மா, காலா, பிரகிருதி, கர்மா இல்லையா? அந்த இடத்துல வந்து கிருஷ்ணர் சொல்றார், நானே தான் காலமா இருக்கிறேன்னு சொல்லிட்டு இல்லையா? ஸோ நமக்கு கொடுத்துருக்க இந்த காலத்தை வந்து நம்ம கரெக்டா யூஸ் பண்ணிக்கணும் இல்லையா? யூஸ் பண்ண என்ன லாபம், யூஸ் பண்ணலன்னா என்ன நடக்கும்ன்றது நமக்கு தெரியும். ஸோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நமக்கு கொடுத்துருக்கிற இந்த சரீரம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு படகு மாதிரி, ஒரு கருவி இல்லையா? நிமித்த மாத்திரேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க இல்லையா? இந்த உடலை வந்து நம்ம வந்து அவருக்கு ஒரு இன்ஸ்ட்ருமெண்டா யூஸ் பண்ணிக்கணும். அதுதான் வந்து பகவத்கீதையில வந்து கிருஷ்ணர் சொல்லியிருக்காரு, அர்ஜுனா வந்து இதுதான் என்னோட பிளான். நீ வந்து நீ சத்திரியன், உன்னோட தர்மத்தை பண்ணு. நீ போர் பண்ணியன்னா உனக்கு வந்து அஸ்தினாபுரம் கிடைக்கும், இல்லையா ஜெயிச்சா அஸ்தினாபுரம் கிடைக்கும். இன்கேஸ் நீ தோத்துட்டேன்னா கோலோகன விருந்தாவனத்துக்கு வரப்போற. இந்த 2 விஷயம் தான் நடக்கும் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? ஸோ அவன் அக்செப்ட் பண்ணிட்டு பண்ணதுனால இது நடந்துச்சு. இன்கேஸ் அக்செப்ட் பண்ணலன்னு வச்சுக்கோங்க, கடவுளுக்கு அடுத்த பிளான் இருக்கும். ஏற்கனவே வந்து அந்த விஸ்வரூபத்துல வந்து காமிச்சிடுறாரு இல்லையா, என்னெல்லாம் நடக்கும்னு சொல்லிட்டு. உன்னா தவிர எல்லாரையும் வந்து அழிஞ்சிருவாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அவர் காலாவா இருந்து அந்த இடத்துல என்ன பண்ணாருன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ நம்மளுடைய உடல், மனசு எல்லாமே கிருஷ்ணருடைய சேவையில வந்து நம்ம ஈடுபடுத்திக்கணும்ன்றதை இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுதான் வந்து சுத்த பக்தர்கள், கலங்கமற்ற பக்தர்கள் செய்யறத நம்ம ஃபாலோ பண்ணணும் இல்லையா? கிரேட் லீடர்ஸ் ஆர் ஃபாலோடு பை காமன் பீப்புள் நம்ம படிச்சிருக்கோம் இல்லைங்களா? சிறந்த தலைவர்களை தான் வந்து பொதுவா இருக்கிற மக்களை வந்து ஃபாலோ பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு இதை நம்ம எடுத்துக்கிட்டு, அதுவும் இந்த சத்துர் மாசத்துல வந்து நம்ம பண்ற காரியங்களுக்கு ஒன்னொன்னுக்கும் பாத்தீங்கன்னா பல கோடி பலன்கள் இருக்குன்னு அப்படின்னு சொல்றாங்க. இந்த சத்துர் மாச விரதம் இருக்கணும்ன்றதுனால இந்த ஃபர்ஸ்ட் இந்த மாசத்துல எல்லாம் வந்து நம்ம கீரை வகைகளை விட்டுணும். அதுக்கு அடுத்த மாசம் வந்து பால், தயிர், பால், அப்புறம் வந்து உளுத்தம் பருப்பை விடணும். ஓகேங்களா? இந்த வந்து இதை வந்து பாத்தீங்கன்னா மனச புத்தியை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு தான் இந்த விரதங்கள் கொடுத்துருக்காங்க. அப்ப என்ன ஆகும், நம்ம வந்து பரிபக்குவம் ஆகும். அப்ப வந்து இறக்கம் தருவாயில வந்து பாத்தீங்கன்னா இந்த உடம்பு மேல நம்ம ரொம்ப அட்டாச்மெண்ட் வச்சிருப்போம். அது வந்து படிப்படியா குறைஞ்சு நான் இந்த உடம்பு அல்ல, ஆத்மான்றதை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு இதெல்லாம் வந்து ஒரு ஸ்டெப்ஸ். ஓகேவா? அதுக்கு அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க, அடக்கம் அண்ட் ஊக்கமுடையவன் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா அதுக்கு வந்து பரிஷித் மகாராஜாவை சொல்லியிருக்காங்க. அவன் வந்து பாத்தீங்கன்னா சிறந்த அரசனா இருந்தா கூட பாத்தீங்கன்னா ரொம்ப பெருமை எல்லாம் பந்தாலாம் பீத்திக்காம அடக்கமா இருந்தாரு. ஊக்கமும் இருந்துச்சு. என்ன மாதிரி ஊக்கம் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா, தன்னுடைய மரணம் தெரிஞ்ச பிறகு கூட அவர் வந்து ஏத்துக்கிறாரு. அந்த பாம்பு வந்து என்ன கடிக்கட்டும், நான் மரணத்தை ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, கங்கை கரைக்கு போறாரு இல்லையா? அங்க போயிட்டு அவர் வந்து வர்ஷிப் பண்றாரு. ஓகேவா? பிரார்த்தனை பாத்தீங்கன்னா கங்கைக்கு வந்து பிரார்த்தனையை சமர்ப்பிக்கிறாரு. அப்புறம் அங்க இருக்கிற முனிவர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா சமர்ப்பணம் பண்றாரு. 15th ஸ்லோகாஸ் இல்லையா? ஸோ ஓ பிராமணாஸ், ஜஸ்ட் அந்த டிரான்ஸ்லேஷன் படிக்கிறேன் நானு.
O Brahmanas, just accept me as a completely surrendered soul and let Mother Ganges, the representative of the Lord, also accept me in that way. For I have already taken the lotus feet of the Lord in my heart. Let the snake bird or whatever the magical thing the Brahmana created bite me at once. I only desire that you all continue singing the deeds of Lord Vishnu. என்னன்னா நடக்கட்டும், ஓகேவா? நீங்களாம் என்ன பண்ணுங்க, கடவுளுடைய நாமங்களை உச்சாரம் பண்ணிட்டே இருங்க. அப்ப என்ன ஆகும் அவருக்கு, அந்த மனசு வந்து அந்த லயிக்கும். அதனாலதான் நம்ம சொல்லுவோம், நம்ம வீட்டுல வந்து யாராவது மரணப்படுக்கையில இருந்தா வந்து இந்த கடவுளுடைய ஸ்லோகங்கள் போடணும், பகவத்கீதா அதெல்லாம் போடணும்னு சொல்லுவாங்க. அப்புறம் மரணத்து பிறகு கூட பாத்தீங்கன்னா நம்ம வந்து அழக்கூடாது. ஏன்னா அழுத வந்து அந்த ஆத்மாவுக்கு வந்து பற்றுதல் வந்துடும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா பகவத்கீதா எல்லாம் போட்டு வைக்கணும். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. சோ வேற ஒருத்தங்க படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யாருக்கே தமிழ் புக் இல்லைங்களா? படிக்கட்டுமா மாதாஜி? படிங்க பத்மா மாதாஜி. பற்றின்மை. புலன்கள் எப்போதும் புலனின்பத்தை விரும்புகின்றன. ஆனால் ஒரு பக்தன் கிருஷ்ணன் மீதான உன்னத காதலில் வளர்ச்சி அடையும் போது அவனுடைய புலன்கள் உலக இச்சைகளால் கவரப்படுவதில்லை. இது போன்ற மனநிலையே பற்றின்மை எனப்படுகிறது. பரத மன்னரின் நடத்தையில் இதற்கு உதாரணம் இருக்கிறது. ஸ்ரீமத் பாகவதம் 5ஆம் காண்டம் 14ஆம் அத்தியாயம் 43வது ஸ்லோகத்தில் பரத மன்னர் பகவான் கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளின் அழகினால் பெரிதும் கவரப்பட்டிருந்தார். அவர் தனது இளமை காலத்திலேயே குடும்பம், குழந்தைகள், நண்பர்கள், அரசு போன்றவற்றையெல்லாம் அருவருக்கத்தக்க மலமாக கருதி துறந்தார் என்று கூறப்பட்டுள்ளது. பற்றின்மைக்கு ஒரு சிறந்த முன்னுதாரணத்தினை பரத மன்னர் உருவாக்கினார். அவர் உலகில் அனுபவித்து மகிழ்வதற்கான அனைத்தையும் பெற்றிருந்தார். ஆயினும் எல்லாவற்றையும் துறந்தார். இதன் பொருள் பற்றின்மை என்பது ஒருவன் செயற்கையாக தன்னை தனியாகவோ பற்றின் மீதான கவர்ச்சிகளுக்கு புறம்பாகவோ வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதல்ல. அப்படிப்பட்ட கவர்ச்சிகளுக்கு மத்தியிலும் கூட ஒருவன் உலக இச்சைகளால் கவரப்படாமல் இருந்தான் என்றால் அவன் பற்றற்றவன் என்று அழைக்கப்படுகிறான். ஆரம்பத்தில் உண்மையில் ஒரு புதிய பக்தன் தன்னை பற்றுக்களின் அனைத்து வகையான கவர்ச்சிகளில் இருந்தும் பிரித்து தனியே வைத்துக் கொள்ள முயற்சித்தல் வேண்டும். ஆனால் ஒரு முதிர்ந்த பக்தனின் நிலை என்னவென்றால் எல்லா விதமான கவர்ச்சிகளுக்கு மத்தியில் அவன் இருந்த போதிலும் அவற்றினால் அவன் கவரப்படுவதில்லை. பற்றின்மையின் உண்மையான அளவுகோல் இதுவேயாகும். அடுத்து படிக்குவோம் மாதாஜி. இது சொல்லிடலாம் மாதாஜி. ஓகேவா? சோ இதுல நிறைய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் நமக்கு எடுக்க வேண்டியது இருக்குது. அவர் பாருங்க, எல்லா டிஸ்டர்பன்ஸ் இருக்கும் போது கூட பாத்தீங்கன்னா டிஸ்டர்ப் ஆகாம இருக்கணும் இல்லைங்களா? அதுதானே பெரிய சேலஞ்சிங் திங் நமக்கு. நம்ம மனசு வந்து சஞ்சலக்கூடியது. அர்ஜுனன் சொல்றாரு இல்லையா, இந்த காத்தை கூட நான் வந்து கண்ட்ரோல் பண்ணிடுவேன், மனசை வந்து கண்ட்ரோல் பண்றது கஷ்டம்னு சொல்லிட்டு. ஆமாவா இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஆமா மாதாஜி. இல்லையா? சோ அந்த பற்றுதல் வந்து நம்ம மனசை வந்து கண்ட்ரோல் பண்றது வந்து கஷ்டம். அது மாதிரி இந்த இடத்துல உதாரணம் எவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க பாருங்க. பரத் மகாராஜா அவர் வந்து பாத்தீங்கன்னா சிறந்த அரசர். ஓகே. ஸோ ஐடியல் கிங்கா இருந்தாரு, இன்ஸ்ட்ரக்டரா இருந்தாரு, எம்பரராகவும் இருந்தாரு, அழகான மனைவி, பிள்ளைகள், எல்லா செல்வ வளங்களையும் விட்டுட்டு போறது வந்து சாதாரணமான விஷயம் இல்லை இல்லையா? நமக்கெல்லாம் மிஞ்சி போன ஒரு வீடு 2 வீடு இருக்கும் இல்லையா? அரசருடைய நிலை யோசிச்சு பாருங்க. அவர் எவ்வளவு அளவுக்கு ஈஸியா விட்டுட்டார். நம்ம அப்படி விட்டு கொடுக்க முடியுமா? யோசிச்சு ஒரு கொஸ்டின் நமக்குள்ள நம்ம போட்டுக்கலாம். ஓகே. ஸோ இவரு அது விட்டு கொடுக்குறாருன்னு பார்த்து அதுக்கு அடுத்த ஜென்மத்துலதான் அவர் வந்து ஜடபரதரா வந்தாருன்றது நமக்கு தெரியும். இந்த ஜென்மத்துல மகாராஜாவா இருந்தாரு, அதுக்கு அடுத்து ஜடபரதரா பிறந்தார் இல்லையா? டெஃப் அண்ட் டம் மாதிரி வாழ்ந்துட்டு வந்தார். பட் எல்லாத்தையும் தெரிஞ்சிருந்தவர் இல்லையா? ஓகே. சோ நமக்கு தெரியும் அவர் வந்து பலி கொடுக்கும்போது பகவானே வந்து அந்த தேவியே வந்து காப்பாத்துவாங்க. நீ என்ன ஒரு கிருஷ்ண பக்தனை வந்து பலி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பலி கொடுக்குற வந்தவங்களை வந்து சாகடிப்பாங்க இல்லையா? சோ அந்த அளவுக்கு நம்ம பக்தி பண்றதுனால நம்ம நினைக்கிறோம் ஐயோ இதை விட்டுறோமேன்னு சொல்லிட்டு. பட் கடவுள் வந்து நம்மள ஹையர் திங்ஸ்ல ரீப்ளேஸ் பண்ணுவார் இல்லையா? அவரையே நமக்கு கொடுக்குறாரு. அதை நம்ம இந்த இடத்துல நம்ம லைஃப்ல டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், அட்டாச்மெண்ட் இருக்கும், இதெல்லாம் நம்ம இவங்களெல்லாம் பார்த்து நம்ம கத்துக்கணும். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. சோ அந்த அளவுக்கு நமக்கு மெச்சூரிட்டி வரணும், சஞ்சலங்கள் இருக்கக்கூடாது. நெக்ஸ்ட் ஒருத்தவங்க படிங்க, ப்ரைட்லெஸ்னஸ். இது வந்து உத்தம ஸ்லோகம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? இந்த ஸ்லோகத்தை 5.14.43 வந்து பாத்தீங்கன்னா உத்தம ஸ்லோகம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவ்வளவு சீக்கிரம் யாரும் எல்லாத்தையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க இல்லையா?
இவரை விட்டு போறாரு. ப்ரைட்லெஸ்னஸ். ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி. நான் இப்பதான் வந்தேன். எந்த சாப்டர் மாதாஜி? மாதாஜி, நெக்டர் ஆஃப் டிவோஷன் படிச்சிட்டு இருக்கோம். அது ஓகே. 18வது 18வது. சாப்டர். ஓகே வேற ஓகே. யாருக்கையும் 18 புக் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. Okay. நான் எடுத்துடுறேன் மாதாஜி. ம் 18ல பிரைட்லெஸ் ஆமாங்க மாதாஜி. கர்வமே. ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே ஒரு கிருஷ்ணா. பக்தனிடம் தூய உணர்வின் அனைத்து குணங்களும் இருந்த போதிலும் கூட அவன் சிறிதும் பெருமைப்படாமல் இருந்தான் என்றால் அவன் கர்வமற்றவன் ஆவான். பத்ம புராணத்தில் மன்னர் பகீரதன் மன்னர்களுக்கெல்லாம் மேலான சக்கரவர்த்தியாக இருந்த போதிலும் அவர் கிருஷ்ணர் மீதான மெய்மறந்த காதலில் வளர்ச்சி பெற்றதன் காரணமாக இறப்பவராக மாறி பிச்சை பெறுவதற்காக அவருடைய அரசியல் எதிரிகள் மற்றும் நிதிகுலத்தவரின் இல்லங்களுக்கு கூட சென்றார். அவர் அவர்களின் முன்பு வீழ்ந்து வணங்குகின்ற அளவுக்கு மிக்க பணிவுடையவராக திகழ்ந்தார் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது போன்ற சம்பவங்கள் இந்தியாவில் ஏராளமாக நிகழ்ந்துள்ளன. மிக அண்மையில், அதாவது சுமார் 200 ஆண்டுகளுக்கு முன்பு கல்கத்தாவில் லால்பாடி என்னும் மிகப்பெரிய நிலச்சுவான்தார் வைஷ்ணவராக மாறி விருந்தாவனத்தில் வசித்து வந்தார். அவர் பிச்சைக்காக ஒவ்வொரு வீடாக செல்லும் போது அவரது அரசியல் எதிரிகளின் வீடுகளுக்கு கூட செல்வார். பிச்சைக்காக ஒருவரது வீட்டிற்கு செல்லும் போது அவ்வீட்டுக்காரன் பிச்சை ஏற்பவரை அவமதிப்பான். இது இயற்கையாகும். ஆனால் இந்த அவமரியாதைகளை ஒருவன் கிருஷ்ணருக்காக பொறுத்து கொள்ள வேண்டும். கிருஷ்ணரின் பக்தன் அவருக்கு செய்யும் தொண்டில் எப்படிப்பட்ட நிலைமையையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாவான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இங்க பாத்தீங்கன்னா கர்வமின்மை பத்தி சொல்லியிருக்காங்க. நமக்கு எல்லாம் தெரியும், இந்த பகீரத மகாராஜா வந்து பாத்தீங்கன்னா இஷ்வாக்கு குலத்துல சேர்ந்தவர் இல்லையா? அப்ப வந்து பாத்தீங்கன்னா அவர் கிரேட் டைனஸ்டில வந்து சேர்ந்தவர். அவர்னாலதான் வந்து இந்த கங்கை நதியை வந்து இந்த பூலோகத்துக்கு வந்துச்சு. அப்படியாப்பட்டவர் பாத்தீங்கன்னா என்ன பண்றாரு, எல்லாத்தையும் திறந்துட்டு என்ன பண்றாரு, பிக்ஷை எடுக்கிறாரு. யார் வீட்டுல போயிட்டு? தன்னோட எதிரி வீட்டுல கூட போயிட்டு எடுக்கிறாரு. அப்ப வந்து அவருக்கு மரியாதையும் வரும், அவமரியாதையும் வரும். அந்த அளவுக்கு வந்து பவுடன் எளிமையா இருக்கிறாருன்றது தெரிஞ்சுக்கணும். ஹம்பிளா இருக்கிறாரு, எளிமையா இருக்கிறாருன்றத தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு உதாரணம், இது மாதிரி நம்ம நாட்டுல தேசத்துல வந்து நிறைய உதாரணங்கள் இருக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த லேண்ட்லார்ட், அதாவது இவரு வந்து லால் பாபுன்னு சொல்லிட்டு கல்கத்தால வசிக்கிறாரு. நார்மலா இருந்த மனுஷன் வந்து என்ன ஆறாரு, வைஷ்ணவா ஆறாரு. அப்போ வந்து அவருக்கு புரியுது, நான் வந்து கிரகஸ்த வாழ்க்கை முடிச்சுட்டு வனப்பிரஸ்தாக்கு போகணும், அப்புறமா தான் நான் கடவுளுடைய திருவடிக்கு சேருவேன்னு சொல்லிட்டு அந்த புரிதல்னால என்ன பண்றாரு, பிருந்தாவன வாசத்தை பண்றாரு இல்லையா? அங்க போயிட்டு மதுகரை பண்றாரு. ஓகே. சோ அப்ப பண்ணும்போது யார் வேணும்னாலும் இருக்கலாம், எப்படி வேணும்னாலும் நம்மள வந்து தரமா ட்ரீட் பண்ணலாம், தரம் இல்லாமையும் நம்மள வந்து ஏளனம் பண்ணலாம். அந்த அவமானங்கள்லாம் வந்து வந்து சகிச்சுக்கிறாங்க. யாருக்கோசம்? ஜஸ்ட் ஃபார் த சேக் ஆஃப் கிருஷ்ணா. சோ எந்த நிலைமையை வேணும்னாலும் நம்ம வந்து ஏத்துக்கணும், கிருஷ்ணருக்கோசம்னு சொல்லிட்டு நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். ஓகேவா? அதுக்கு அடுத்தது யாராவது வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. யார் கையில புக் இருக்கோ வாசிங்க மாதாஜி. பத்மா மாதாஜி வாசிக்கிறீங்களா? வாசிக்கிறேன் மாதாஜி. ம் ஒரு நிமிஷம் மாதாஜி. ஏன் எல்லாம் புக்கை வச்சுட்டு ரெடியா இருக்கணும் இல்லையா? இது பேஜ் சாப்டர் கொஞ்சம் பெருசு, நம்ம கொஞ்சம் ஃபாஸ்டா போனாதான் டைம் பிக்கப் பண்ண முடியும். கர்வமின்மையா மாதாஜி? அதுக்கு அடுத்தது உறுதியான நம்பிக்கை. கிரேட் ஹோப். முழுமுதற் கடவுளின் கருணையை நிச்சயமாக பெறுவேன் என்று உறுதியான நம்பிக்கை வடமொழியில் ஆசாபந்தம் என்று அழைக்கப்படுகிறது. ஆசாபந்தம் என்பதற்கு பக்தி தொண்டின் ஒழுங்குமுறை விதிகளை பின்பற்றுவதில் நான் என்னால் முடிந்த அளவிற்கு முயற்சி செய்து கொண்டிருப்பதால் நான் வீடு பேறு பெற்று முழுமுதற் கடவுளை அடைவது நிச்சயமாகும் என்று தொடர்ந்து சிந்திப்பதாகும். இந்த உறுதியான விளக்கத்திற்கு ஸ்ரீலகு ரூப கோஸ்வாமி கிருஷ்ணர் மீது பாடிய ஒரு வழிபாடே போதுமானதாகும். கிருஷ்ணர் மீது எனக்கு காதல் இல்லை, கிருஷ்ணர் மீதான அன்பு வளர்ச்சி பெறுவதை காரணமான கேட்டல் ஓதுதல் போன்றவையும் என்னிடம் இல்லை. எப்போதும் கிருஷ்ணரையே சிந்தித்து அவரது தாமரை திருவடிகளில் எனது உள்ளத்தை நிலைபெறச் செய்யும் பக்தி யோக முறையும் என்னிடம் இல்லை. தத்துவ ஞானம் அல்லது புண்ணிய செயல்களை பொறுத்த மட்டில் இது போன்ற செயல்களை செய்வதற்கான சந்தர்ப்பம் எனக்கு வாய்க்கும் என்று தோன்றவில்லை. இவை எல்லாவற்றிற்கும் மேலாக நான் ஒரு சிறந்த குடும்பத்தில் பிறக்கவும் இல்லை. ஆகையால்
உம்மை வழிபடுவதே சாலச் சிறந்தது. கோபீஜன வல்லவரே, கோபியர்களை காப்பவரும் அவர்களின் நேசத்திற்கு உரியவருமான கிருஷ்ணா, எவ்வாறேனும் ஒரு வழியில் நான் உமது தாமரை திருவடிகளை அடையும் திறன் பெறுவேன் என்னும் விருப்பமும் நம்பிக்கையும் என்னிடம் உள்ளது. இந்த நம்பிக்கை கூட எனக்கு துன்பமே தருகின்றது. ஏனெனில் அந்த உன்னத வாழ்க்கை லட்சியத்தை அடைவதற்கு நான் சிறிதும் தகுதியற்றவன் என்று கருதி நான் உம்மை பிரார்த்திக்கிறேன். இதன் பொருள் என்னவென்றால், ஒருவன் தான் எவ்வாறேனும் ஒரு வழியில் பரமபுருஷ பகவானின் தாமரை திருவடிகளை எய்துவோம் என்னும் நம்பிக்கையின் மீது தொடர்ந்து நம்பிக்கை வைத்தல் வேண்டும் என்பதாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இங்க என்ன பண்ற, அதாவது உறுதியான நம்பிக்கையில வந்து பாத்தீங்கன்னா யார் மேல வைக்கணும்? கடவுள் மேல வைக்கணும் இல்லையா? சோ அப்ப வச்ச என்னைக்காவது ஒரு நாள், எப்படியாவது ஒரு நாள் வந்து நம்ம அவரை போய் சேர்ந்துருவோம். அதுதான் இங்க டேக் ஹோம் மெசேஜா இருக்கணும். அப்ப வந்து நமக்கு இந்த கோஸ்வாமி அவங்க எல்லாம் உயர்ந்தவர்கள் இல்லையா, சிறந்த பக்தர்கள். அவங்க என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. அவங்க இப்படி பேசுறாங்கன்னா நம்ம எப்படி நம்மள யோசிச்சுக்கணும்ன்றது. ஐ ஹாவ் நோ லவ் இல்லையா? இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல குடும்பத்துல பிறந்தவங்க. பிரம் உயர்ந்த ஒரு கோத்திரத்துல பிறந்தவங்க, சேஜஸ் உடைய கோத்திரத்துல பிறந்தவங்க மாதாஜி. எனக்கு அந்த பேர் டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது, ஒரு நிமிஷம். அந்த கோத்திரத்துல பிறந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா முஸ்லீம் அரசரால அவர் வந்து என்ன ஆறாங்க, ஃபைனான்சியல் மினிஸ்டரா இருக்கிறாங்க. ஃபைனான்சியலா மினிஸ்டரா இருந்துட்டு என்ன ஆறாங்க, பரத் கோத்ரா மாதாஜி. அந்த முனிவர் ஒருத்தர் இருப்பார் இல்லைங்களா, பரத்வாஜ கோத்திரம் மாதாஜி. பரத்வாஜ கோத்திரத்துல இருக்காங்க. கரெக்ட் மாதாஜி. பரத்வாஜ கோத்திரத்துல பிறந்தவங்க இவங்க. அப்புறம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த முஸ்லீம் நவாப் ஹுசேன் பாத்தீங்கன்னா ஃபைனான்சியல் மினிஸ்டர் போஸ்ட் கொடுக்குறாரு. அது எல்லாத்தையும் விட்டுட்டு அவங்க வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ண பிரேமைக்கோசம் சைத்தன்ய மகாபிரபு கிட்ட வராருன்றத நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? அப்படிப்பட்டவங்க வந்து இப்ப வந்து சிம்பிளா வாழ்றாங்க. ஒரு கோமணியம் போட்டுட்டு, ஒரு கோமணம் போட்டுட்டு, அப்புறம் என்ன கிடைக்குதோ மதுக்கறி பண்ணி என்ன கிடைக்குதோ அதை வந்து சாப்பிட்டுட்டு வாழ்ந்துட்டு வராங்க. அவங்க என்ன சொல்றாங்க, ஐ ஹாவ் நோ லவ் ஃபார் கிருஷ்ணா இல்லையா? அப்புறம் பாத்தீங்கன்னா நாட் ஃபார் த காஸ் ஆஃப் டெவலப்பிங் ஹியரிங் அண்ட் சாண்டிங், அதுலயும் வந்து எனக்கு ருசி இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா எவன் ஒருத்தர் வந்து எப்ப சதா காலமும் கடவுளை நினைச்சிட்டு இருப்பாங்களோ அந்த புத்தி என் கை இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா நான் வந்து ஒரு கீழ்நிலைய குடும்பத்துல சேர்ந்தவன். ஏன்னா அவங்க வந்து அந்த முஸ்லீம் கீழே வேலை செஞ்சதுனால வந்து அவங்க ரொம்ப தாழ்மையானவங்கன்னு சொல்லிட்டு அவங்க நினைச்சுக்கிறாங்க. சோ இந்த பாவனையோட அவங்க என்ன சொல்றாங்க, நான் வந்து கோபிஜன வல்லபா வந்து பிரார்த்தனை பண்றேன், நீங்க வந்து எனக்கு வந்து அருள் புரியுங்க, தயவு செய்து எனக்கு எந்த ஒரு குவாலிஃபிகேஷனும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு, எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்க. சோ வந்து அந்த கோலை ரீச் பண்றதுக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்றாங்க. சோ நம்மளுடைய பிரார்த்தனைகள் கூட இது மாதிரி நம்மளை வச்சு நம்ம பண்ணணும். இதுதான் வந்து ஆஷா பந்தான்ற சான்ஸ்கிரிட் வேர்ட்ல சொல்றாங்க. ஓகேவா? சோ நம்பிக்கையும் முயற்சியும் இங்க இருக்கணும் இல்லையா? சோ அதுக்கு அடுத்த பேராகிராஃப் யாராவது படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க மாதாஜி, ஃபாஸ்டா படிங்க. விரும்பிய வெற்றியை எய்துவதில் ஆர்வமுடைமை. ஒருவன் பக்தி தொண்டில் வெற்றி பெறுவதற்கு போதுமான ஆர்வமுடையவனாக இருந்தான் என்றால் அந்த ஆர்வம் சமுத்கண்டா எனப்படும். இதன் பொருள் முழு ஆர்வமுடைமை என்பதாகும். உண்மையில் இந்த ஆர்வமே கிருஷ்ண உணர்வில் வெற்றி பெறுவதற்கு கொடுக்கப்படும் விலையாகும். எல்லாவற்றுக்கும் ஒரு மதிப்பு உண்டு. அதனை பெறுவதற்கோ அல்லது தக்க வைத்துக் கொள்வதற்கோ ஒருவன் அதற்குரிய விலையினை கொடுத்தாக வேண்டும். வேத இலக்கியங்களில் மதிப்பு மிக்கதான கிருஷ்ண உணர்வினை பெறுவதற்கு ஒருவன் வெற்றி எய்வதற்கான உள்ளார்ந்த ஆர்வத்தில் வளர்ச்சி பெற வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த உள்ளார்ந்த ஆர்வமானது மிகவும் அழகாக கிருஷ்ண கர்ணாமிர்தம் என்னும் நூலில் பில்வமங்கல தாகூர் அவர்களால் விளக்கப்படுகிறது. அவர் கூறுகிறார், பிரபஞ்சம் முழுவதையும் மயக்கும் உடல் அழகும், கரிய புருவங்களால் எப்போதும் காக்கப்படும் செந்தாமரை விழிகளும், எப்போதும் தனது பக்தர்களை ஆர்வமுடன் பார்க்கும் பார்வையும், அதன் காரணமாக அங்கும் இங்கும் அலையும் விழிகளையும் உடையமான பிருந்தாவன சிறுவனை காண நான் பேரார்வமுடன் காத்திருக்கிறேன். அவனது விழிகள் எப்போதும் ஈரமுடையதாக இருக்கின்றன. அவனது இதழ்கள் தாமிரத்தை போல் சிவந்திருக்கின்றன. அந்த இதழ்களின் வழியே வரும் ஒளியானது மதம் கொண்ட யானையை விட மதம் கொண்டவனாக ஒருவனை அலையச் செய்யும். நான் அவனை விருந்தாவனத்தில் காண பெரிதும் விளைகின்றேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ வந்து இங்க பாத்தீங்கன்னா ஆர்வம், என்ன ஆர்வம்? உள்ளார்ந்த ஆர்வம் இல்லையா? மேல மேலக்கு இல்ல. உள்ள உள்ள இருக்கணும். உள்ளார்ந்த ஆர்வம் இருந்தா அத வந்து என்ன சொல்றாங்க? சமுத்கந்தான்னு சொல்லிட்டு அந்த பதத்துல வேர்ட்ல சொல்றாங்க. இதுக்கு உதாரணம் வந்து பாத்தீங்கன்னா, பில்வமங்களுடைய தாக்கூருடைய மனோபாவத்த வந்து கிருஷ்ண கருணாமிர்த புக்ல வந்து டிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. எப்படி இருக்கணும்னு பாத்தீங்கன்னா, நமக்கு தெரிஞ்ச விஷயம். அழற குழந்தை தான் வந்து பால் குடிக்கும்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அத சும்மா இருந்தா யாரும் போயிட்டு அத வந்து குடுக்க மாட்டாங்க. அழுறாதான் சரி அதுக்கு பசிக்குது, சமாதானப்படுத்தணும்னு சொல்லிட்டு அம்மா வந்து பால் குடுப்பாங்க. இல்லையா? அது மாரி இவரு பாருங்க அவங்களோட ஈகர்னஸ் ஆர்வம் வந்து பாத்தீங்கன்னா, ஆ விருந்தாவனத்துல இருக்கிற கிருஷ்ணருடைய அழக பத்தி சொல்றாரு. பாடிலி அது வந்து பாத்தீங்கன்னா, இந்த எல்லா உலகத்தையும் இழுக்கக்கூடிய அழகு. இல்லையா? அவருடைய ஐப்ரோஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா கருப்பா இருக்குது. அப்புறம் வந்து அவருடைய கண்கள்லாம் பார்த்தீங்கன்னா, தாமரை பூ மலர்கள் போல இருக்குது. அப்புறம் வந்து எப்பயுமே வந்து ஈரப்பதம் இருக்குது. அவருடைய இதழ்கள் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த காப்பருக்கு தாமரை கலர் மாரி இருக்குது. ஆ அதுல வந்து ஒரு சப்தம் வந்துட்டே இருக்கும். "பிலிப்ஸ் தேர் கம்ஸ் எ சவுண்ட் வைப்ரேஷன்." அது வந்து மதம் பிடிச்ச யானைகள வந்து ஓட்டக்கூடியதா இருக்கும்னு அப்படின்னு சொல்றாரு. அப்ப அப்படி இந்த பண்புகள கொண்டிருக்கிற அந்த விருந்தாவனத்துல வாழ்றவருடைய கிருஷ்ணர வந்து நான் பார்க்கணுன்ற ஒரு ஆர்வம் இல்லையா? அது வந்து இன்டர்ன்ஸ் ஈகர்னஸ் உள்ளார்ந்த ஆர்வம் இருக்கணும். அப்படி இருந்தா வந்து கடவுள் வந்து நமக்கு கண்டிப்பா வந்து நம்மளுக்கு வந்து வழி காட்டுவாருன்றத நம்ம இந்த இடத்துல இருந்து டேக் ஹோம் மெசேஜா எடுத்துக்கணும். ஓகேவா? அதுக்கு அடுத்தது படிக்கிறவங்க இந்த 2 பாயிண்ட்ஸும் படிச்சிருங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா படிக்க பிரபு. மாட்டேங்குது. இருங்க பிரபு படிச்சுட்டு அடுத்து நீங்க படிங்க மாதாஜி. யார் சித்ரா மாதாஜியா? பகவானின் புனித நாமங்கள் ஓதுவதில் பற்று வைத்தல். அதே கிருஷ்ண கருணாமதத்தில் ராதாராணி ஓதுவதை பற்றியதோர் குறிப்பும் உண்டு. ராதாராணியின் தோழி ஒருத்தி கூறுகிறாள், ஓ பகவான் கோவிந்தனே, மன்னர் ரிஷபாணியின் புதவியான இந்த பெண் இப்போது கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறாள். அவள் உமது புனித நாமத்தினை கிருஷ்ணா கிருஷ்ணா என்று கவலையுடன் ஓதிக்கொண்டிருக்கிறாள். பகவானின் உன்னத குணங்களை விளக்குவதில் ஆர்வம் வைத்தல். பகவானின் கீர்த்திகளை ஓதுவதில் பற்று வைப்பது பற்றி கிருஷ்ண கருணாமதத்தில் பின்வருமாறு கூறப்படுகிறது. இனிமையுடையவரும் துள்ளி துள்ளி விளையாடும் சிறுவர்கள் அனைவரின் மிக்க குறும்பு காரணமான கிருஷ்ணருக்கு நான் என்ன செய்ய போகிறேன்? கிருஷ்ணரின் எழில்மிகு லீலைகளில் நினைவே என் உள்ளத்தை பெரிதும் ஈர்க்கின்றது. நான் என்ன செய்வேன் என்று எனக்கே தெரியவில்லை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. சோ வந்து பாத்தீங்கன்னா இந்த நாமம் ஜபிக்கிறதுல வந்து நாம காணே சதா ருசி ருசி வரணும் நமக்கு இல்லையா? ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஒரு நாம சும்மா பேருக்கு பண்ணிட்டு இருப்போம். அப்புறம் பாத்தீங்கன்னா நாம பாஷா, ஆಮೇಲೆ சுத்த நாம அந்த ஸ்டேஜுக்கு நம்ம வரணும். நம்ம எந்த ஸ்டேஜ்ல இருக்கோன்றத பார்த்துட்டு சுத்த நாம ஸ்டேஜுக்கு நம்ம போகணும். அதுதான் நம்மளோட கோலா இருக்கணும். அப்படி இருக்கிற போது இந்த ராதாராணிங்கெல்லாம் பாத்தீங்கன்னா நமக்கு தெரியும் அவருடைய அந்தரங்க சக்தி தான் ராதாராணி. அவங்க வந்து ரிஷபானுடைய மகள். அவங்க வந்து சாண்டிங் பண்றாங்க. அவங்க சாண்டிங் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, கண்ல வந்து தாரையா வந்து தண்ணி வந்துட்டே இருக்குது. கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லும்போதுன்னு சொல்லிட்டு, கிருஷ்ண கருணாமிர்தத்துல சொல்லியிருக்காங்க. ஸோ, நம்மளும் வந்து நம்ம குவாலிட்டி ஆஃப் சாண்டிங் இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். அதுக்கு அடுத்தது என்ன பாயிண்ட் சொல்றாங்கன்னா, ஈகர்னஸ். ஈகர்னஸ்க்கு வந்து என்ன சொல்றது? ஆகஸ்ட் 15 சுதந்திர தினம். மறுதினம் என்ன பிரபு? 16 ஆர்வமுடைமை மாதாஜி. ஆர்வம். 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 ஓகே. சோ கடவுளுடைய வந்து ரூபத்த பார்த்தோம், நாமத்த பார்த்தோம், அவருடைய பண்புகள் இல்லையா? அவருடைய பண்புகள் மேலயும் வந்து நம்ம வந்து ஆர்வம் வச்சு தெரிஞ்சுக்கணும். அப்பதான் இப்ப வந்து ஒருத்தர் மேல காதல் பண்றோம்னா, சும்மா எல்லார் மேலயும் பண்ண முடியாது. அவருக்குன்னு ஒரு சில நல்ல குவாலிட்டிஸ் இருக்கணும். அப்ப இருக்கும்போது என்ன ஆகுது? ஈஸியா நம்ம அட்ராக்ஷன் ஆவோம் இல்லையா? அ அதனாலதான் வந்து நமக்கு தெரியும். அவர்தான் எல்லாத்துக்கும் வந்து எல்லாத்துக்கும் காரணமானவர்ன்றது தெரியும். அவர்தான் வந்து இத உலகத்த சிருஷ்டி பண்றாரு, காக்குறாரு, அழிக்கிறாருன்றது எல்லாம் நமக்கு தெரியும். அவரு எல்லாத்தையும் விட நம்மளுடைய இருதயத்துல இருக்கிறாரு. சைத்தியோக குருவா இருந்து நம்மள வழி நடத்துறாரு. நம்ம மேல கருணை இருக்கிறதுனால அப்பப்போ ஒரு குருவ அனுப்பிச்சு என் கூட வாங்கன்னு சொல்லிட்டு நம்மள கூட்டிட்டு போறதுக்கு
பிரயத்தனம் நிமிஷம் நிமிஷம் பண்றாரு. நம்ம தான் வந்து ஏதோ ஒரு நிமிஷத்தை தான் கொடுக்குறாரு. பட் அவர் சதா காலமும் நம்மள நினைக்கிறார். உல்டாவா இங்க இருக்குது. அவருடைய எண்ணங்கள், அவருடைய பாவனைகள், குவாலிட்டிஸை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா நம்ம வந்து அவருக்கு மேல அட்ராக்ஷன் ஆட்டோமேட்டிக்கா வரும்ன்றத நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். இங்க என்ன சொல்றாங்கன்னா, கிருஷ்ணா who is pleasing all pleasurable conceptions, who is naughtier than all restless boys. அவர் நாட்டின்றதை நம்ம தெரியும். கிருஷ்ணா லீலையில நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பியூட்டிஃபுல் ஆக்டிவிட்டிஸ், அவர் பண்ற ஒவ்வொரு லீலைகளும் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அவருடைய கதையை கேட்டு நமக்கு காசு எல்லாம் வராது, பட் சந்தோஷம் நமக்கே தெரியாம நம்ம இருதயத்துல வந்து ஆனந்தம் வரும் அப்படின்றத நமக்கு தெரியும் இல்லையா? எனக்கு தெரியல நான் என்ன பண்ணணும் அவருக்கோசம்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சொல்றாங்க. அப்புறம் வந்து விருந்தாவனத்துல வாழ்றது யாராவது படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மல்லிகா மாதாஜி யாரு மாதாஜி பேரு? பத்மா மாதாஜி படிங்க. அதுக்கு அடுத்தது மல்லிகா மாதாஜி நீங்க படிங்க. ஸ்ரீல ரூப கோஸ்வாமி மாதாஜி. பத்மாவளி என்னும் நூலில் பிருந்தாவனத்தை பற்றி இவ்வாறு கூறப்படுகிறது. இந்த இடத்தில் தான் நாயர்களின் அரசரான தனது தந்தை நந்த மகாராஜாவுடன் அவரது மைந்தன் வசித்து வந்தார். இந்த இடத்தில் தான் வண்டியின் வடிவில் மாறு வேடம் பூண்டு வந்த சகடாசுரன் அடித்து நொறுக்கப்பட்டான். இந்த இடத்தில் தான் நமது உலக வாழ்வில் முடிச்சை துண்டிக்கும் தாமோதரன் அவரது அன்னையான யசோதையின் குரலில் கட்டி வைக்கப்பட்டார். மதுரா மாவட்டம் அல்லது விருந்தாவனத்தில் வாழும் பகவான் கிருஷ்ணரின் ஒரு தூய பக்தன் கிருஷ்ணரின் லீலைகள் நடைபெற்ற எல்லா இடங்களுக்கும் செல்கிறான். இந்த புண்ணிய தலங்களில் தான் கிருஷ்ணர் அவரது அன்னை யசோதையுடனும் ஆயர்குல சிறுவர்களுடனும் லீலைகள் புரிந்தார். இந்த இடங்கள் அனைத்தையும் சுற்றி வலம் வருதல் இப்போதும் கூட கிருஷ்ணரின் பக்தர்களிடையே இருக்கும் வழக்கமாகும். மேலும் மதுராபுரிக்கும் விருந்தாவனத்திற்கும் வருபவர்கள் எப்போதும் உன்னத இன்பத்தினை அனுபவித்து மகிழ்கின்றனர். உண்மையில் ஒருவன் விருந்தாவனத்திற்கு சென்றால் என்றால் அங்கிருந்த அருமையான லீலைகள் பல புரிந்த கிருஷ்ணரின் பிரிவினை அவன் உடனே உணர்வான். கிருஷ்ணரின் லீலைகளை நினைவு கூறும் அன்பே கிருஷ்ணர் மீதான பற்றாக அறியப்படுகிறது. எனினும் அருவவாதிகளும் யோகிகளும் பக்தி தொண்டு போல் செய்து இறுதியில் பரமபுருஷ பகவானுடன் ஒருங்கிணைய விரும்புகின்றனர். அவர்கள் சில சமயம் கிருஷ்ணர் லீலைகள் புரிந்த புண்ணிய தலங்களுக்கு சென்று ஒரு தூய பக்தனின் உணர்வினை பாவனை செய்ய முயல்கின்றனர். ஆயினும் அவர்களிடம் முக்தி பெறுவதற்கான எண்ணம் ஒன்று மட்டுமே உள்ளது. அதனால் அவர்களின் செய்கைகள் பற்றாக கருதப்படுவதில்லை. ஸ்ரீல ரூப கோஸ்வாமி கிருஷ்ணன் மீது தூய பக்தர்களால் வெளிப்படுத்தப்படும் பற்றானது கர்மிகளின் மனதிலோ ஞானிகளின் மனதிலோ முழுமை பெறுவதற்கு சாத்தியமே இல்லை என்றும், ஏனென்றால் தூய கிருஷ்ண உணர்வுடன் கூடிய அந்த பற்றானது மிகவும் அரியதென்றும் முக்தி பெற்றவருக்கும் கூட அது சாத்தியமாகாது என்றும் குறிப்பிடுகிறார். பகவத்கீதையில் பௌதீக மாசிலிருந்து விடுதலை பெறும் நிலையிலே பக்தி தொண்டானது எய்தக்கூடியதாகும் என்று கூறப்பட்டுள்ளது. விடுதலை பெற்று அருவ பிரம்ம ஜோதியுடன் ஒன்றாக இணைய விரும்புவனுக்கு கிருஷ்ணன் மீது பற்று வைப்பது சாத்தியமாகாது. இப்பற்றானது கிருஷ்ணரால் மிகவும் ரகசியமாக பாதுகாக்கப்படுகிறது. மேலும் இந்த பற்று தூய பக்தர்களுக்கு மட்டுமே அருளப்படுகிறது. சாதாரண பக்தர்களுக்கும் கூட கிருஷ்ணன் மீது தூய பற்று வைத்தல் என்பது இயலாது. ஆகவே கர்ம பயன்களினால் இதயம் மாசுற்றிருக்கும் கர்மிகளுக்கும் பல்வேறு வகையான மனயூகங்களில் சிக்கி தவிக்கும் ஞானிகளுக்கும் வெற்றி எய்துவது என்பது எவ்வாறு சாத்தியமாகும்? படிக்க மாதாஜி. பண்ணுங்க, படிங்க மாதாஜி. அஷ்டகாலிக லீலா எனப்படும் கிருஷ்ணரின் லீலைகளை செயற்கையாக சிந்திக்கும் பக்தர் என தம்மை சொல்லிக் கொள்வோர் பலர் இருக்கின்றனர். சில சமயம் ஒருவன் தன்னிடம் கிருஷ்ணர் ஒரு சிறுவனின் வடிவில் வந்து பேசியதாகவோ அல்லது ராதா ராணியும் கிருஷ்ணரும் சேர்த்து வந்து தன்னிடம் பேசியதாகவோ பாசாங்கு செய்து அந்த லீலைகளை பாவனை செய்கிறான். இந்த குணநலங்கள் சில சமயம் அருவவாதிகளால் வெளிப்படுத்தப்படுகின்றன. அவை பக்தி தொண்டு விஞ்ஞானத்தை பற்றி அறியாத அப்பாவி மனிதர்களை வசீகரிக்கவும் செய்யலாம். ஆனால் ஒரு அனுபவசாலியான பக்தனின் பார்வையில் கேலி சித்திரங்கள் பட்டதென்றால் அதன் உண்மை தன்மைகள் என்னவென்று உடனடியாக புரிந்து கொள்கிறான். ஒரு பாசாங்குக்காரன் கிருஷ்ணர் மீது போலியான பற்றுடையவனாக காணப்பட்டான் என்றால் அவனது பற்று உண்மையான பற்றாக ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. எனினும் பாசாங்குக்காரனின் அப்பற்று இறுதியில் அவன் தூய பக்தி தொண்டு நிலைக்கு உயர்வதான நம்பிக்கையை அவனுக்கு அளிக்கிறது என்று கூறலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. சோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா என்ன சொல்றாரு,
நம்ம விருந்தாவனத்துக்கு போறதுக்கு முன்னாடி இல்ல எந்த ஒரு தாமுக்கு போறதுக்கு முன்னாடி அந்த லீலைகளை படிச்சுட்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த இடத்த வந்து நல்லா அனுபவிக்கலாம் இல்லைங்களா? இங்க ஃபர்ஸ்ட் பேராகிராஃப்ல சொல்றாங்க இல்லையா? இங்கதான் வந்து கிருஷ்ணர் அவங்க அப்பா நந்த மகாராஜா கூட யசோதா மாதா கூட வாழ்ந்தாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு பதாவல்லியில வந்து பத்தியவல்லியில ரூப கோசாமி சொல்றார் இல்லையா? இங்க வாழ்ந்தாருன்னு சொல்லிட்டு அப்புறம் தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் கவர்டு பாய்ஸோட இருந்தாருன்னு சொல்றோம். அப்புறம் வந்து சக்கட்டாசூரனை வதம் பண்ண இடம் இதுதான்றது காமிக்கிறாங்க. தாமோதர லீலைகள் பண்ணி அங்க வந்து அந்த மரத்து பேர் என்ன மாதாஜி? மருத மரங்கள், ஆஹா அசோக உரல். மரம்னு சொல்லலாம். மருத உரல். மரம்னு சொல்லுவாங்க மாதாஜி, அசோக மரம். அப்புறம் அந்த குவேரசுடைய பசங்க பேரு அவங்க பேர் வந்து நல்லகிரீவா, மணிக்கிரீவா, மணிக்கூரவா, மணிக்கூரவா, மணிகிரீவா. ஓகே, அவங்களுக்கு வந்து நல்லக்கூரன் மணிக்கிரீவா. மணிகிரீவா அவங்களுக்கு விமோசனம் இடமும் பாக்குறோம். இதெல்லாம் வந்து அவங்க தோட்டத்துக்குள்ளேயே இருந்துச்சு இல்லையா? சோ இத பாக்குறோம். அப்போ வந்து நமக்கு அந்த இடத்துல என்ன தெரிஞ்சுக்கணும்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து சாபம் கொடுத்தது நாரதர் முனி தான். அந்த சாபம் கூட பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு வரமா மாறுச்சு. அதனாலதான் வந்து தன்னுடைய தவற உணர்ந்து மறுபடியும் மேல்லோகத்துக்கு போனாங்க. தான் செல்வந்தர்களா இருந்து தப்பு பண்ணது வந்து ஆஹ் தப்புன்றத தெரிஞ்சுக்கிட்டாங்க. அது மாதிரி இருக்கக்கூடாதுன்றத இல்லையா? சோ இந்த லீலைகள்லாம் நம்ம வச்சுட்டு மனசுல வச்சுட்டு போகணும்ன்றத நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். அப்புறம் பாத்தீங்கன்னா யார் ஒருத்தன் வந்து இந்த இந்த பாவத்தோட போறானோ அவன் வந்து அந்த இடத்த விட்டு கிளம்பும் போது கண்டிப்பா அவன் கிட்ட வந்து என்ன இருக்கும்? நான் வந்து கிருஷ்ணரை விட்டு போறேன்ற ஒரு மனோபாவனை இருக்கும். அந்த ஏக்கம் இருக்கும் இல்லைங்களா? அந்த ஃபீலிங் ஆஃப் செப்பரேஷன் இருக்கும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, அதுக்கு அடுத்தது வந்து இந்த மாதிரி அட்டாச்மெண்ட் இருந்தாதான் வந்து இட் இஸ் கால்ட் அட்டாச்மெண்ட் ஃபார் கிருஷ்ணா. கிருஷ்ணர் மேல இருக்கிற பற்றுதல் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும். இதுதான் உண்மையான பற்றுதல். சில பேர் என்ன பண்றாங்க, இந்த அருவவாதிகள் வந்து சும்மாவே அவங்களுடைய எண்ணம்லாம் என்ன, கடவுளுக்கு வந்து ரூபம் இல்ல, ஜோதி வடிவத்துல இருக்காங்க, உருவம் இல்லைன்னு நினைக்கிறாங்க அருவவாதிகள் இல்லையா? சோ அவங்க என்ன பண்ணுவாங்க, கடவுளுடைய அந்த பிரம்ம எஃப்லிஜன் சொல்லுவோம் இல்லைங்களா? இரண்மையன பாத்திரேனான்னு சொல்லிட்டு அதுல போயிட்டு நம்ம வந்து ஒன்றரை கலக்கணும்னு நினைப்பாங்க. அது வந்துதான் வந்து சாயுஜ்ய முக்தின்னு நமக்கு தெரியும். இதை வந்து பக்தர்கள் யாருமே விரும்ப மாட்டாங்க. ஏன் விரும்ப மாட்டாங்கன்னா, பக்தர்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சேவை செஞ்சு செஞ்சு பழகிட்டாங்க. சோ சும்மா போய் உட்காந்துட்டு இருக்கிறது வந்து அவங்களுக்கு பிடிக்காது. அதனாலதான் வந்து பக்தர்கள் இந்த முக்தியை வந்து கேட்க மாட்டாங்க. மித்த 4 முக்தி, அதாவது சாலோக்கிய, சாரூபிய, சாமிப்பிய, சாஷ்டி, இந்த முக்தியை வந்து விரும்புவாங்கன்றதை நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்கள மாதிரி இமிட்டேட் பண்ணுவாங்க. ஓகே, இமிட்டேட் பண்ணுவாங்க. அது இந்த இடத்துல நல்லா சொல்லியிருக்காங்க பாருங்க. சிலரெல்லாம் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, கிருஷ்ணர் வந்து என்னோட கனவுல வந்தாரு, என்கிட்ட வந்து பேசினாரு, இதை சொன்னாரு, அப்படி சொன்னாரு. அது வந்து சாத்தியமே இல்லை. அது வந்து நம்ம அப்படி யாராவது சொன்னா கூட நம்ம அதை வந்து நம்ப கூடாது. ஏன்னா பக்தர் நம்ம வந்து கிருஷ்ணர் வந்து கிடைக்கிறது வந்து அவ்வளவு அளவுக்கு ஈஸி இல்லை. அவர் வேணா முக்தியை வேணும்னா ஈஸியா கொடுத்துருவாரு, பக்தியை கொடுக்க மாட்டாரு இல்லையா? அந்த இடத்துல நம்ம தெளிவா இருக்கணும். சில பேர் எல்லாம் வந்து அந்த வந்து பிரிட்டன் பண்ணுவாங்க, பொய்யா வந்து பிரிட்டன் பண்ணுவாங்க. அதை வந்துதான் இங்க என்ன சொல்றாங்கன்னா அஷ்டகாலிக லீலா. ஓகேவா? அவங்க வந்து ஆர்டிபிஷியலா செய்யறாங்க. அந்த மாதிரி இருக்கவங்க எல்லாம் வந்து பக்தர்கள் அல்லாதவர்கள்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? அதுக்கு அடுத்தது வந்து இந்த பேராகிராஃப் இருந்து படிங்க மாதாஜி, இமிட்டேட்டிவ் அட்டாச்மெண்ட். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆ பாவனை பற்றானது நிழல் பற்று மற்றும் பரா உன்னத பற்று என்று இரண்டாக பிரிக்கப்படுகிறது. பக்தி தொண்டின் ஒழுங்குமுறை விதிகளை பின்பற்றாமலும் அல்லது ஒரு உண்மையான ஆன்மீக குருவினால் வழிநடத்தப்படாமலும் இருக்கும் ஒருவன் இது போன்ற பாவனை பற்றினை வெளிப்படுத்துகிறான் என்றால் அதுவே நிழல் பற்று எனப்படுகிறது. சில சமயம் ஒருவன் உலக இன்பத்தின் மீதோ அல்லது முக்தியின் மீதோ உண்மையிலேயே பற்றுடையவனாக இருப்பினும் பகவானின் புனித நாமத்தை தூய பக்தர்கள் ஓதிக்கொண்டிருக்கும் பொழுது அவர்களுடன் தொடர்பு கொள்ளும் வாக்கியம் தருகிறான். பகவானின் நல்லருளால் பகவானின் நாமத்தை ஓதுவதில் அவனுக்கு கூட பங்கு கொள்கிறான். அச்சமயம் அத்தூய பக்தனின் தொடர்பினால் அவர்களின் இதயங்களிலிருந்து சந்திரனை போன்ற ஒளிக்கதிர்களானது எழுந்து அவன் மீது பட்டு பிரதிபலிக்கும். தூய பக்தர்களின் பாதிப்பினால் அறிய வேண்டுமென்னும் ஆவலின் காரணமாக எழும் பற்றின் மீது அவனும் சிறிதளவு பற்றுடையவனாக காணப்படலாம்.
ஆனால் இது ஒரு ஊசலாட்டம் போன்றதாகும். இது போன்ற நிழல் பற்று ஒருவனிடம் வெளிப்படுவதனால் அவன் துன்பங்கள் நீங்க பெற்றதாக உணர்ந்தான் என்றால் அது பராபற்று என்று அழைக்கப்படுகிறது. இந்த நிழல் பற்று அல்லது பராபற்று என்பது ஒருவன் தூய பக்தனுடன் தொடர்பு கொண்டாலோ அல்லது விருந்தாவனம், மதுரா போன்ற புண்ணிய ஸ்தலங்களுக்கு யாத்திரை சென்றாலோ வளர்ச்சி அடைகிறது. கிருஷ்ணன் மீதான இப்பற்றில் ஒரு சாதாரண மனிதன் வளர்ச்சி பெற்று தூய பக்தர்களோடு தொடர்பு கொண்டு பக்தி தொண்டு செய்தான் என்றால் அவன் தூய பக்தி தொண்டு நிலைக்கு உயர்வு பெற முடியும். இதன் முடிவு என்னவென்றால் உன்னத பற்று மிகவும் ஆற்றலுடையது என்பதோடு தூய பக்தர்களுடன் தொடர்பு கொள்வதன் மூலம் அவ்வாறான பற்று ஒரு சாதாரண மனிதரிடம் காணப்பட்டதென்றால் அது அவனை பரிபூர்ண நிலையை அடைய செய்யும் என்பதாகும். ஆனால் கிருஷ்ணன் மீதான அப்பற்று தூய பக்தர்களுடன் கொள்ளும் தொடர்பினால் அவன் போதிய அளவு இறை வயப்படவில்லை என்றால் அவனிடம் உண்டாகாது. தூய ஹரே கிருஷ்ண பக்தர்கள் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது 2 பேராகிராஃப் எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷனா இருக்கும் மாதாஜி. அதனால முடிச்சிட்டு பண்ணலாம். ஓகேவா? இல்ல ஃபுல்லா பண்ணிட்டு பண்ணலாமா? இல்ல ஹரே நீங்க கிருஷ்ணா. பண்ணுங்க. இங்க வந்து நீங்க பாத்தீங்கன்னா சொல்லுங்க மாதாஜி. இமிடேட்டிவ் அட்டாச்மெண்ட் சொல்றாங்க. அதாவது சும்மா நடிக்கிறது, போலி பக்தி அட்டாச்மெண்ட் சொல்றோம் இல்லையா கிருஷ்ணர் மேல. அது வந்து 2ஆ கிளாசிஃபை பண்ணிருக்காங்க. ஒண்ணு வந்து நிழல் பக்தி, இன்னொன்னு நிழல் அட்டாச்மெண்ட், இன்னொன்னு வந்து பரா அட்டாச்மெண்ட் சொல்றாங்க. நிழல் அட்டாச்மெண்ட்னா என்ன? ஷேடோ அட்டாச்மெண்ட்னா அவன் வந்து எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் ஃபாலோ பண்ண மாட்டான். பட் வந்து பாத்தீங்கன்னா பக்தி பண்ற மாதிரி ஆக்ட் பண்ணிட்டு இருப்பான். அவன் வந்து அவனை வந்து தான் ஷேடோ அட்டாச்மெண்ட்னு சொல்லிட்டு சொல்றான். ஓகேவா? இன்னும் சில பேர் வந்து பாத்தீங்கன்னா அவன் வந்து இங்க இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்னன்னு, அவன் ஏன் அப்படி ஆக்ட் பண்றான்னு, அவன் வந்து இந்த பௌதிக விஷயத்துல வந்து எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணிட்டு இருப்பான். பட் அவன் பாத்தீங்கன்னா சாது சங்கம் கிடைக்குது பாருங்க, தூய பக்தர்களுடைய சங்கம் கிடைக்கிறதுனால அவனுக்கு என்ன ஆகுது, நாம ருசி வந்துடுது. ஓகேவா? நாம ருச்சி வந்துட்டு அவன் வந்து நல்லா பண்ணுவான். அப்ப என்ன ஆகுது, அதை எப்படி கம்பேர் பண்றாருன்னா, வந்து சந்திர கதிர்கள் வந்து நம்ம இருதயத்துல இருந்து எப்படி ஒரு குளிர்ச்சியா ஒரு சந்தோஷம் இருக்குமோ அந்த மாவனை அவனுக்கு வந்து ஃபீல் ஆகும். அவன் அப்படி ஃபீல் பண்ணும்போது என்ன நினைக்கிறான்னா, தன்னுடைய அந்த பௌதிக துன்பங்கள்லாம் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு நினைப்பான். ஓகேவா? ஆனா அந்த அளவுக்கு உண்மை இல்லை. அவன் ஏன் அந்த பற்றுதல் வந்துச்சுன்னா அந்த பக்தர்களுடைய சாது சங்கத்தினால வந்துச்சுன்றத இந்த இடத்துல சொல்றாங்க. இந்த பராபக்தி ஒருத்தன் பண்ணிட்டு இருக்கும்போது, இல்ல ஒருத்தன் வந்து பராபக்தியோ இல்ல நிழல் அட்டாச்மெண்ட் இருக்கிறவன் வந்து திடீர்னு ஒரு மாதிரி இந்த புனித ஸ்தலங்களுக்கு போனா அவன் வந்து கண்டிப்பா அங்க வந்து கிருஷ்ணர் மேல அட்டாச்மெண்ட் வரும்ன்றத சொல்றாங்க. அவன் ஸ்ரத்தையா அதை ஃபாலோ பண்ணிட்டே வந்தான்னு உயர்ந்த தளத்துக்கு போலாம், இந்த டிரான்ஸ்டென்டல் லெவலுக்கு போலான்றத இந்த இடத்துல சொல்றாங்க. ஓகேவா? சோ அவனுக்குள்ள வந்து அந்த கிருஷ்ண பக்தியை வந்து எவோக் பண்றாங்க. இதனோட இந்த இடத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, அதனாலதான் நம்ம வந்து நம்மளுடைய குருக்களை வந்து பாத்தீங்கன்னா நம்ம படிச்சிருக்கிற புக்ஸ்ல ஐடிஸ்லயோ சரி எல்லாத்தையும் குருக்களை வந்து நம்ம ரெகுலரா மீட் பண்ணணும். 6 மந்த்ஸோ 7 மந்த்ஸோன்றதை இன்சிஸ்ட் பண்ணுவாங்க. அப்புறம் இந்த புனித தாமுக்கெல்லாம் நம்ம போனோம்னா அந்த தாக்கம், அந்த மண்ணின் தாக்கம் வந்து இருக்கும்ன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அக்ரூர் பாக்குறாரு இல்லையா, அந்த விருந்தாவனத்துக்கு போன உடனே அந்த மண்ணுல பரலுவார் இல்லையா. சோ அதுக்கு அந்த மகத்துவம் இருக்கு. வருஷங்கள் நிறைய வருஷங்கள் ஆயிருந்தாலும் அங்க வந்து அந்த மகத்துவங்கள் இருக்குன்றத நம்ம இந்த இடத்துலயும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? அதுக்கு அடுத்த பேராகிராஃப் படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ம். தூய பக்தர் கேக்குதா மாதாஜி? கேக்குது. தூய பக்தர்களுடன் கொள்ளும் தொடர்பினால் ஒரு பற்று உண்டாகக்கூடும் என்றால் தூய பக்தர்களின் தாமரை திருவடிகளுக்கு செய்யும் குற்றங்களினால் அப்பற்று தீர்ந்து விடவும் கூடும். தெளிவாக சொல்ல வேண்டுமென்றால் தூய பக்தர்களுடன் கொள்ளும் தொடர்பினால் கிருஷ்ணர் மீது பற்று உண்டாகின்றது. அதே சமயம் தூய பக்தர்களின் தாமரை திருவடிகளுக்கு செய்யப்படும் குற்றங்களினால் அப்பற்று ஒருவனிடமிருந்து இல்லாது ஒழிகின்றது. இவ்வாறு இல்லாது போவது பௌர்ணமி நிலவு தேய்ந்து விடுவதற்கு ஒப்பாகும். அது சிறிது சிறிதாக தேய்ந்து இறுதியில் ஒரு நாள் இல்லாமல் போகின்றது. ஆகையால் ஒருவன் தூய பக்தர்களுடன் தொடர்பு கொள்ளும் பொழுது அவர்களின் தாமரை திருவடிகளுக்கு குற்றமிழைக்காத வண்ணம் மிகவும் எச்சரிக்கையுடன் இருத்தல் வேண்டும். உன்னத பற்று அது நிழலாயினும் பராயினும் தூய பக்தர்களின் தாமரை திருவடிகளுக்கு இழைக்கப்படும் பல வகையான குற்றங்களின் தன்மையினால் ஆற்றல் இழந்து போகிறது. அக்குற்றம் தீவிரமானதென்றால் ஒருவனது பற்று இல்லாதொழிகிறது. அவ்வாறின்றி அக்குற்றம் சிறியது என்றால்
ஒருவனது பற்று இரண்டாந்தர மூன்றாந்தர நிலையை உடையதாகிறது. முக்தி பெறும் கொள்கைகளிலோ அல்லது பிரம்மஜோதியுடன் இணைய வேண்டும் என்பதிலோ ஒருவன் பற்றுடையவனாக இருந்தான் என்றால் அவனது மெய்மறந்த ஆனந்த உறவுகள் நிழல் மற்றும் பராபற்றுக்கு படிப்படியாக குறைகிறது அல்லது அகங்கிரகோ வாசனர் விதிகளுக்கு உரியதாக மற்றும் மாற்றம் பெறுகிறது. அகங்கிரகோ வாசனர் என்பது பரமபுருஷ பகவானுடன் தன்னை ஒன்றாக அடையாளம் காண்பதினால் ஆன்மீக உணர்வு பெறத் தொடங்கும் ஒரு உயிரினை பற்றி கூறுவதாகும். இது போன்ற ஆத்ம உணர்வு எல்லாம் ஒன்றே என்னும் சிந்தனை உடையதாகும். எல்லாம் ஒன்றே என்று எண்ணுபவன் தானும் பரமபுருஷ பகவானும் ஒன்று என்றே கருதுகிறான். இவ்வாறு பரமபுருஷ பகவானுக்கும் தனக்கும் வேறுபாடு காணாத காரணத்தால் தன்னை வணங்குவதன் மூலம் சர்வேஸ்வரனையே வணங்குகிறோம் என்பது அவனது எண்ணமாகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஸோ இந்த இடத்துல வந்து மெயினா தெரிஞ்சுக்க வேண்டியது அஃபென்ஸ் பண்ணக்கூடாது, அபராதம் பண்ணக்கூடாது. யாருக்கு? வைஷ்ணவ அபராதம் பண்ணக்கூடாது. இன்கேஸ் அவன் அபராதம் பண்ணான்னா அவனுடைய நிலைமை என்ன ஆகுது? இந்த தேய்பிறை மாதிரி இந்த முழுநிலை வந்து தேஞ்சு பிறையா போயிடுது இல்லைங்களா? அப்புறம் அமாவாசை வந்துடும் இல்லைங்களா? அது மாதிரி அவனுடைய பக்தி வந்து தேஞ்சு போயிடும்னு சொல்றாங்க. ஓகேவா? இட் பிகம்ஸ் நில், இல்லைன்னா செகண்ட் ஆர் தேர்ட் கிளாஸ் லெவல் வரையும் வந்துடும். ஸோ நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். நமக்கு ஏற்கனவே தெரியும், நாம அபராதம் பண்ணால் கூட ஒத்துப்பார் கிருஷ்ணர், வைஷ்ணவ அபராதம் பண்ண விட மாட்டாருன்றத பார்த்துருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து இந்த ஸ்பிரிச்சுவல் ரியலைசேஷனை வந்து பண்ணுவாங்க. அதில் என்ன பண்ணுவாங்கன்னா, நானும் பகவானும் ஒன்றுன்னு அப்படின்னு நினச்சிப்பாங்க. அவங்களே வந்து கடவுள்னு அப்படின்னு நினச்சிப்பாங்க. லிவிங் என்டிட்டி when he begins spiritual realization by identifying himself with the supreme lord. அவன் அந்த பக்தியை பண்ணும்போது நானும் கடவுள்னு சொல்லிட்டு நினைக்கிறவனை வந்து என்ன சொல்றாங்கன்னா, அகங்கிரகோ பாஷனான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதாவது அவன் வந்து தன்னையே பிரார்த்தனை பண்ணிக்கிறான், வர்ஷிப் பண்ணிக்கிறான்றத வந்து மோனிசம் சொல்லிட்டு சொல்லிக்கிறாங்க. நானும் கடவுளும் ஒன்றுன்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து தவறு. ஓகே. ஸோ இப்போ வந்து நியோஃபைட்ஸ் இருக்கு மாதாஜி, படிக்கிறீங்களா? இந்த 3 பேராகிராஃப் தான் இருக்கு, முடிச்சுக்கலாம். படிக்கட்டுமா மாதாஜி? படிங்க மாதாஜி. லேட்டா ஜாயின் பண்ணீங்களா? சில சமயம் ஒரு புதிய பக்தன் கீர்த்தனத்திலும் ஆடுவதிலும் மிகவும் ஆர்வம் பங்கு கொள்வனாக காணப்படுகிறார். ஆயினும் அவனது உள் மனதில் தான் பரம்பொருளுடன் ஒன்றாக கலந்து விட்டோம் என்று எண்ணமுடையவனாக இருக்கிறான். எல்லாம் ஒன்றே என்று கருத்து தூய உன்னத பக்தி தொண்டிலிருந்து முற்றிலும் வேறானதுமாகும். எனினும் ஒழுங்குமுறை விதிகளை பின்பற்றாமலாவியோ ஒருவன் உயர்தர பக்தி தொண்டில் வளர்ச்சி பெற்றவனாக காணப்படலாம். அவ்வாறு இருந்தால் அவன் பக்தி தொண்டிலின் இந்நிலையை அவரது முற்பிறவியிலேயோ எழுதியுள்ளான் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ ஒரு காரணத்தால் தற்காலிகமாக அது நின்று போயிருக்கலாம். அநேகமாக அவன் ஒரு தூய பக்தனின் தாமரை திருவடிகளுக்கு ஏதேனும் குற்றமொழியே இருந்திருக்கலாம். இப்பொழுதும் 2வதாக கிடைத்திருக்கும் நல்வாய்ப்பினால் அது மீண்டும் வளர்ச்சி பெற தொடங்கி இருக்கிறது. இதன் முடிவு பக்தி தொண்டில் உறுதியான வளர்ச்சியானது தூய பக்தர்களின் தொடர்பினால் மட்டுமே எய்தப்படுகிறது என்பதே ஆகும். பக்தி தொண்டில் ஒருவன் தனது நிலையில் படிப்படியாக வளர்ச்சி பெறுகிறான் என்றால் அவ்வளர்ச்சி கிருஷ்ணரின் காரணமற்ற கருணையால் ஏற்படுகிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவன் உலக இன்பத்தில் முற்றிலும் பற்றற்ற தூய பக்தி தொண்டில் வளர்ச்சி பெற்றிருந்தும் ஏதோ ஒரு காரணத்தால் பக்தி தொண்டில் நெறிமுறைக்கு ஏற்ப வாழாதவனாக காணப்படின் யாரும் அவன் மீது விரோதம் கொள்ளக்கூடாது. பகவத்கீதையில் கூட பகவான் மீது மாறாத நம்பிக்கையும் பக்தியும் உடையவர் ஒரு பக்தன் தன்னறியாமல் தூய பக்தி தொண்டு குணங்களில் சில சமயம் நெறிப்பிறைந்தவனாக காணப்படினும் அவன் தூய பக்தர்களிடம் வைத்து எண்ணப்படுக வேண்டும் என்று உறுதி செய்யப்படுகிறது. பகவான் கிருஷ்ணா என்று ஆன்மீக குருவில் பக்தி தொண்டில் வைக்கப்படும் மாறாத நம்பிக்கையானது ஒருவனதை பக்தி தொண்டில் உயர்நிலைக்கு உயர்த்துகிறது. நரசிம்ம புராணத்தில் ஒருவன் தனது மனம், உடல் மற்றும் செயல்களை முழுமுதற் கடவுளின் பக்தி தொண்டில் முற்றிலும் ஈடுபடுத்தியவனாக இருந்தும் சில சமயம் அருவத்தக்க செயல்களை செய்தேன் என்றால் அந்த அருவத்தக்க செயல்கள் அவனது உறுதியான பக்தி தொண்டில் ஆற்றினால் நிச்சயமாக விரைவில் வெற்றி கொள்ள முடியும் என்று குறிப்பிட்டு இருக்கிறது. இதற்கு கொடுக்கப்படும் என்று என்னவென்றால், முழுநிலவில் உள்ள சில புள்ளிகள் அம்மை வடுக்கைகளைப் போல் தோன்றலாம். ஆயினும் முழுநிலவை பரப்படும் அது ஒளியை தடுக்க முடியாது என்பதாகும்.
அதுபோல் பரந்து விரைந்த பக்தி தொண்டில் மத்தியில் சிறு புள்ளியாக காணப்படும் ஒரு சிறு தவறாக கருத்தப்படுவதில்லை. கிருஷ்ணர் மீதான பற்று உண்மை ஆனந்தமாகும். அளவற்ற உன்னத ஆனந்தத்தில் மத்தியில் காணப்படும் உலகியல் குற்றம் எனும் ஒரு மறுவினால் அதனை ஒன்று செய்ய முடியாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே. சோ இந்த என்ன சொல்றாரு, ஆரம்ப நிலை பக்தர்கள்ல வந்து நம்ம நியோஃபைட்டுன்னு சொல்றோம் இல்லைங்களா? அவன் வந்து சில நேரத்துல ரொம்ப வந்து ஃபர்ஸ்ட் ஆரம்ப காலத்துல என்ன பண்ணுவான், ரொம்ப ஜோஷா இருப்பான், எந்துவா இருப்பான். அதனால சாண்டிங், டான்சிங் எல்லாமே பண்ணுவான். அப்ப வந்து என்ன பண்ணுவான், அவனுக்குள்ள என்ன ஒரு மனசுக்குள்ள என்ன வந்துடுச்சுன்னா, ஆஹா நான் நல்ல ஸ்டேஜ், ஹையர் ஸ்டேஜுக்கு போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நினைச்சுப்பான் இல்லையா? அவன் அன்னைக்குதான் பண்ணியிருப்பான். வந்த சந்தோஷத்துல வந்து துள்ளி குதிச்சிட்டு இருப்பான். ஸோ நான் பர்ஃபெக்ட் ஸ்டேஜுக்கு ஆயிட்டேன் அப்படின்னு நினைச்சுப்பான். ஓகேவா? ஹை ஸ்டாண்டர்ட் அச்சீவ் பண்ணிட்டேன் அப்படின்னு. அது வந்து தப்பா கரெக்டா? அவனுடைய எண்ணம் இங்க கரெக்டா தப்பா? ரெகுலரா செஞ்சுட்டு வந்தான்னா அது கரெக்ட் மாதாஜி. அன்னைக்கு மட்டும் வைக்கிறத வச்சு ஜட்ஜ் தப்பு பண்ண தப்பு முடியாது தப்பு மாதாஜி. மாதாஜி, தப்பு. ஸோ வேற யாராவது சொல்றீங்களா? அடுத்த லைன்ல ஆன்சர் இருக்கு, அதனால தான் கேட்டுட்டு இருக்கேன். அடுத்த லைன்ல ஆன்சர் இருக்கு மாதாஜி. அவனுக்கு ஏன் அந்த வந்து கிடைச்சிச்சுன்னா, போன வாழ்க்கையில முந்தைய ஜென்மத்துல வந்து ஏதோ பக்தி பண்ணியிருக்கான். அவன் பக்தி பண்ணியிருக்கான். அதே சமயத்துல அவன் என்ன பண்ணியிருக்கான், அபராதமும் பண்ணியிருக்கிறான். ஓகேவா? டிவோஷனல் சர்வீஸ் வாஸ் அச்சீவ்ட் இன் எ ஃபார்மல் லைஃப். அந்த நெக்ஸ்ட் சென்டென்ஸ்ல பாருங்க, he committed offense to the lotus feet of a devotee. அதனால என்ன ஆயிருக்கு, இத்தனை நாள் வந்து வித்தல்ட் ஆயிருக்குது, அவனுக்கு வந்து கிடைக்கல அந்த சுச்சுவேஷன். இப்போ வந்து கடவுள் என்ன பண்ணியிருக்காரு, அவருடைய காரணமற்ற கருணையால செகண்ட் சான்ஸ் கொடுத்துருக்காரு. ஸோ அவன் வந்து ஆரம்பிச்சிருக்கான். அதை வந்து ஸ்ரத்தையா பண்ணிட்டு போயிருக்கணும், ஸ்ரத்தையா பண்ணிக்கிட்டே போயிட்டு இருக்கணும். அதை பண்ணிட்டு இருக்கும்போது என்ன பண்ணணும், அசோசியேஷன் வித் பியூர் டிவோட்டி, சாது சங்கம் வேணும்ன்றதை வந்து இங்க இன்சிஸ்ட் பண்றாரு. ஸோ சாது சங்கம் இல்லாம வந்து நம்ம என்ன பண்ண முடியாது, பக்தியில முன்னேற முடியாதுன்றதை இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ நமக்கு எல்லாம் வந்து இந்த ஏஜ்ல நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதை வந்து நம்ம ஸ்ரத்தையா முன்னாடி எடுத்துட்டு போகணுன்றதை இங்க டேக் ஹோமா எடுத்துக்கலாம். ஸோ வந்து பாத்தீங்கன்னா, யார் ஒருத்தரும் வந்து அட்வான்ஸ் நம்மளுடைய பக்தி வாழ்க்கையில அட்வான்ஸ் பண்ணணும்னா நமக்கு என்ன, யாருடைய கருணை வேணும், நம்மளுடைய ஆன்மீக குருவுடைய கருணை வேணும். அவருடைய கருணை மூலமா தான் வந்து நம்ம வந்து கிருஷ்ணருடைய தாமரை திருவடியில போய் தஞ்சம் அடைய முடியும்ன்றதை நமக்கு வந்து நம்ம குரு அஷ்டத்திலே பார்த்துருப்போம் இல்லைங்களா, ஃபர்ஸ்ட் இதுல. சரி, ஒருத்தன் வந்து திடுதிப்புன்னு இது மாதிரி நல்லா பக்தியில மேலேறான்னு பார்த்தீங்கன்னா, அவங்கள பார்த்துட்டு நம்ம வந்து பொறாமப்படக்கூடாதுன்னு அப்படின்னும் சொல்லியிருக்காரு. ஓகே. ஸோ பகவத்கீதையில நம்ம கிருஷ்ணரும் என்ன சொல்லியிருக்காங்க, அன்ஃபிளிச்சிங் ஃபெய்த். ஓகேவா? திடமான நம்பிக்கை இருக்கணும். அப்புறம் திடமான நம்பிக்கை, அப்புறம் வந்து கன்சிஸ்டன்சி இருக்கணும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய பக்திக்கு வந்து படிகள், நம்ம வந்து அந்த உயர்நிலைக்கு அடையணும்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்தது நரசிம்ம புராணத்துல என்ன சொல்லியிருக்காங்க, ஒருத்தன் வந்து தன்னுடைய மனசு, தன்னுடைய உடல் செயல்கள் எல்லாத்தையும் வந்து கிருஷ்ணருக்கோசம் வந்து செய்யணும். ஓகேவா? பட் சில நேரத்துல அவன் பாத்தீங்கன்னா மேலோட்டமா இது உள்ள பண்ணிட்டு இருப்பான், மேலோட்டமா சில தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டு இருப்பான். அவனை போயிட்டு நம்ம வந்து பெரிய குற்றம் எல்லாம் கண்டுபிடிக்க தேவையில்லை. எப்படி ஒரு நிலவுல வந்து சில கருப்பு துள்ளிகளோ இல்ல நம்ம வெண்மையான ஆடைகள்ல வந்து சில பிளாக் டாட்ஸ் இருக்கிறத வந்து நம்ம மிகைப்படுத்தக்கூடாது இல்லையா? அவன் பண்ணக்கூடிய இந்த நல்ல விஷயங்கள் இல்லையா, யாருக்கு பண்றான், பக்தி முழுமுதற் கடவுளுக்கு பண்றாரு இல்லையா, அதை தான் நம்ம பார்க்கணும். அதை பார்த்தா குறைகளை நம்ம கண்டுபிடிக்க கூடாது. அது நாள்பட அது வந்து என்ன ஆகும்னா, இந்த குறைகள் வந்து சரியா போயிடும்னு சொல்லிட்டு கடவுளே சொல்றாரு. ஓகே, அதை பெருசு பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. ஸோ கடைசியில நம்ம யார் மேல பற்றுதல் வைக்கணும், அட்டாச்மெண்ட் டு கிருஷ்ணா, தட் இஸ் த டிரான்ஸ்டென்டல் பிளிஸ்ன்றதை தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த சாப்டர்ல என்ன பார்த்தோம், 9 பாயிண்ட்ஸ் பார்த்தோம் இல்லைங்களா. நமக்கு 9 பாயிண்ட்ஸ்க்கும் ஒரு உதாரணத்தை பார்த்தோம். பக்தர்கள் அல்லாதவர்களுடைய நிலைகளை பார்த்தோம். அதுல வந்து அருவவாதிகளை பார்த்தோம். அப்புறம் நியோஃபைட்ஸ் பார்த்தோம். நியோஃபைட்ஸ் இல்ல திடீர்னு பக்தி வந்தவருடைய நிலைமை ஏன் வந்துச்சுன்றத காரணம் பார்த்தோம். அவங்க வந்து என்ன பண்ண மேல போலான்றதை பார்த்தோம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பிரிட்டண்டர்ஸ், இமிட்டேட்டர்ஸை பார்த்தோம் இல்லைங்களா. அவங்களெல்லாம் விட்டு நம்ம வந்து கொஞ்சம் ஜாகிரதையா இருந்துட்டு பார்க்கணும். இதுதான் வந்து கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் பாவ பக்தியுடைய அறிகுறிகள். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாருக்கும் புரிஞ்சிச்சிங்களா? ஹரே கிருஷ்ணா. புரிஞ்சது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ நம்ம ஹரே கிருஷ்ணா பிரபு.
So, வகுப்பு ரொம்ப சிறப்பா இருந்தது. வாழ்க ஹரே வளமுடன். கிருஷ்ணா மாதாஜி. ஹரே Hare கிருஷ்ணா Krishna. மாதாஜி. So, end தேங்க்யூ பண்ணிக்கலாம். மாதாஜி. மாதாஜி. Hare Krishna, Hare Krishna. Pancha kalpatarupyascha kripa sindhu bhayevacha patitanam pavanebhyo vaishnavebhyo namo namaha. Ananta koti Vaishnav vrinda ki jai. Namacharya Haridas Thakur ki jai. Jagat Guru Srila Prabhupada ki jai. Nitai Gaura Premanande. Hari Hari Bol. Hare Krishna to everyone. So, Hare end Krishna பண்ணி- மாதாஜி. Hare Krishna. Hare Krishna. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Hare Krishna Mataji. Thanks Mataji. மாதாஜி பிரணாம் மாதாஜி. என் பண்ணிக்கிறேன் மாதாஜி.